ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अञ्जानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकये चक्षुरुन्मीलितं येन तस्मै गुरुवे नमः। श्री चैतन्य मनोभीशितं स्वाभिरं येन भूतले स्वयं रूपः दामायं तदा शिवपातिकं हे कृष्णा करुण सिंधे दीनबंधे जगत्पदे गोपिका गोपिकान्ता राधाकान्ता नमस्तुते सप्तकाञ्चन गौरांगी राधे वृन्दानेश्वरी सुभानु सुदेविये प्रियमानी हरिप्रिये वाञ्छकल्पतराय कृप सिन्धुये पदिनानां पावनये वैष्णवयो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौरभक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। ओम सच्चिद। हरे कृष्णा। गुरु எல்லாருக்கும் நமஸ்காரம். ஃபர்ஸ்ட் நம்ம மேங்களூருக்கு நம்ம ஒரு பிரார்த்தனையோட ஆரம்பிச்சிருவோம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரி ஹரே ராம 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 ஹரே ஹரி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து கிளாஸ் வந்து நம்ம வந்து அறிவி நிலைகள். இப்போ நாம வந்து எந்த லெவல்ல இருக்கோம், நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத நாம வந்து ஒரு சின்னதாக ஒன்று பார்த்துருவோம். இதுல வந்து இப்போ இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 1ல யார் யார் இருக்காங்க கொஞ்சம் யாராவது சொல்ல முடியுமா? இப்போ லெவல் 1 லெவல் 2ல போறவங்க. லெவல் 1ல இருந்து லெவல் 2க்கு வந்திருக்கிறோம். முதல் கிளாஸ். உங்க பேர் மாதாஜி? லெவல் 2க்கு வந்திருக்கிறேன். இப்போ லெவல் 1 2 தடவை பார்த்துருக்கேன். 38லாம் வாங்கிட்டு லெவல் 2க்கு வந்துருக்கேன். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாருன்னா இருக்கீங்களா லெவல் 1ல இருந்து லெவல் 2ல வரவங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் வந்து லெவல் 2ல இருக்கேன் பிரபுஜி. ஓகே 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 மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் லெவல் 2ல இருக்கேன் மாதாஜி. பிரபுஜி. பேர் மாதாஜி? தீபா செல்வன். ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஏன்னா இப்போ லெவல் 1ல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா பேசிக் வந்து நம்ம லெவல் 2ல லெவல் 3க்கு போறவங்களுக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். இது வந்து நம்ம வந்து லெவல் 2ல வந்து நம்ம என்ன மாதிரி இருக்கும், இப்போ வந்து பகவத்கீதை நம்ம வேதங்கள்ல இருந்து என்ன சொல்லப்படுது, நம்ம எந்த மாதிரி நம்ம அறிவை நம்ம புரிஞ்சிருக்கிறோம் பகவானை பத்தி, அப்புறம் பத்தி வேதங்களை பத்தி நம்ம எப்படி தெரிஞ்சிருக்கிறோம் அப்படின்றத ஒரு ஒரு இது படிப்போம். இதுல எல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரீயா யாரா இருந்தாலும் ஒரு கொஸ்டின் தான் நிறைய நான் கேட்பேன். இதுல நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுல யார் யார் என்ன படிச்சிருக்கீங்க, எந்த அளவுக்கு நீங்க வந்திருக்கீங்கன்றது எனக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லெவல் 2ல லெவல் 1ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல வந்து பகவத்கீதையில வந்து பார்த்தீங்கன்னா பகவான் வந்து அந்த அந்த அத்தியாயத்துல எதுவும் பேசப்படலை இல்லைங்களா? நம்ம எல்லாருக்கும் தெரியும். லெவல் 1ல இருக்கவும் தெரியும், லெவல் 2ல தெரியும். ஸோ இப்போ லெவல் 2ல வந்து அத்தியாயம் 2ல வந்து பார்த்தீங்கன்னா பகவான் தான் இப்போ பேச போறாங்க. அதுல வந்து முக்கியமா வந்து ஆத்மாவை பத்தி சொல்லியிருக்காங்க. இப்போ நாம வந்து எந்த லெவல்ல நம்ம ஆத்மாவை புரிஞ்சிருக்கிறோம் அப்படின்றத இந்த ஃபர்ஸ்ட் நம்ம அத்தியாயம் 1 இது லெவல் 1ல படிச்சவங்க இப்போ லெவல் 2ல வந்திருக்கீங்களே, ஆத்மாவை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சது வரைக்கும் சொல்ல முடியுமா? அப்புறம் லெவல் 2 லெவல் 3லுக்கும் சொல்லலாம். நம்மளுக்குள்ள ஜீவாத்மாவும் இருக்கு, பரமாத்மாவும் இருக்கு. நம்ம இருக்கிறது ஜீவாத்மா. பரமாத்மாங்கிறவர் வந்து ஒரே ஒரு துணுக்கு தான் நம்மளுக்குள்ள இருக்கு. அவர் வந்து நம்ம அவரை புரிஞ்சுக்கணும், படிச்சுக்கணும். நம்ம இறந்தாலும் நம்மளோட ஆத்மா இறப்பதில்லை. அவர் கொடுத்த ஆத்மா இறப்பதில்லை. அதுதான் 2 நிலையா இருக்கு ஆத்மாவுக்கு. ஒண்ணு கடவுளோட ஒட்டியான ஆத்மா, இன்னொன்னு நம்மளுக்குள்ளேயே ஒரு கடவுள் கொடுத்த ஆத்மா. 2யும் புரிஞ்சுக்கிட்டு தனியா படிக்கணும். அது வந்து ஜீவாத்மாங்கிறது என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஜீவாத்மா அண்ட் பரமாத்மா 2 பேருமே ஒரே இடத்துல இருக்காங்க.
ஓகே. நம்ம எந்த காரியங்களை செஞ்சாலும் அந்த ஜீவாத்மா நம்மள பார்த்துட்டே இருக்கு. ஜீவாத்மா பார்க்க மாட்டாங்க மாதாஜி. அதாவது பார்த்தீங்கன்னா, ம். பரமாத்மா தான் பார்ப்பாங்க. ஓகே. ஜீவாத்மான்றது நம்ம ஆத்மா தான். அடுத்த நிலை நம்ம ஆத்மா, ஜீவாத்மா 2 ஒண்ணு தான் அதுல. நம்ம ஓகே. பார்க்கறது வந்து நம்ம பரமாத்மா தான் நம்ம ஆத்மால பார்க்குறாங்க. ஓகே. இன்னும் ஓகே. வேற யாராவது சொல்ல முடியும்? ஹரிபோல் மாதாஜி. ஹரிபோல், ஹரிபோல், ஹரிபோல் ஹரிபோல். ஹரிபோல். வேற யாராவது சொல்ல முடியுமா? ஹரே மாதாஜி கிருஷ்ணா போதும். மாதா பிரபு. சொல்லுங்க. அவர் சாட்சியா தான் இருக்கார ஒழிய நம்ம கர்மா பத்தி நம்ம செஞ்சு வர எல்லா தொழிலையும் அதுல வந்து நல்லது செஞ்சா நம்மளுக்கு நல்லது நடக்குது, நம்ம கெட்ட வழியில போனா கெட்டது நடக்குது. ஆனா அவர் சாட்சியா தான் இருக்கிற வழியா எதையும் சொல்றது இல்லை. பகவான் கூட இருக்காரு, பார்த்துன்னு இருக்காரு. இதுதான் ரொம்ப முக்கியம். இருந்தாலும் நம்ம வேதங்கள் சொல்லபடி நம்ம நடந்துனா அடுத்த பிறகுல நம்ம என்ன நல்லது செய்யறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு பலாபலன் கிடைக்கும். ஹரிபோல் பாபு, ஹரிபோல், ஹரிபோல். வேற யாராவது சொல்ல முடியுமா? இதை புதுசா இருக்கவங்க யாராவது சொல்ல முடியுமா? லெவல் 1 லெவல் 2ல வரவங்க, லெவல் 3 லெவல் 2ல அட்டன் பண்றவங்க. ஏன்னா ஹரே உங்களுடைய கிருஷ்ணா இதை பிரபு. தெரிஞ்சுக்கலாம். அப்பதான் கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போக முடியும். சொல்லுங்க மாதாஜி. ஆத்மா நிரந்தரமானது, அழிவற்றது, யாராலையும் அதை அழிக்க முடியாது. ஓகே. ஏன்னா லெவல் 2ல வந்து நம்ம அத்தியாயம் 2ல வந்து நம்ம பகவானை ஆத்மாவை பத்தி பகவான் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இப்ப நான் ஆத்மாவை பத்தி அந்த விஷயம் தான் கேட்டுட்டு இருக்கேன். நித்தியமானது ஓகே, நீங்க சொல்றது ஓகே. அப்புறம் வேற என்ன சொல்ல முடியுமா அது ஆத்மாவை பத்தி? முக்கியமான आत्मा விஷயம் ஒண்ணு के இருக்கு. साइज मत प्रभु जी நம்ம முடியினுடைய நுனியில 10,000த்துல ஒரு பங்கு பிரபு ஜி. ஓகே, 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 ஓகே. அப்புறம் வேற சொல்ல முடியுமா ஆத்மாவை பத்தி? பிரபுஜி, ஆத்மாங்கிறதுக்கு வந்து அழிவு கிடையாது. நம்ம இறந்த பின்னும் ஜீவாத்மா இருக்காதே ஒழிய, ஆனா நம்மளோட ஆத்மாக்கு வந்து இன்னொரு உடலோ இல்லைன்னா மறுபிறவி இல்லாத கடவுள் அடையிற நிலையோ இருக்கு. இப்போ மறுபிறவின்னு சொல்றீங்களா மாதாஜி? இப்போ மறுபிறவிக்கு போறதுக்கு நாம என்ன செய்யணும்? இப்போ நம்ம இந்த ஆத்மா நம்ம உடல்ல இப்ப இருக்கு. இப்போ நம்ம மறுபிறவி போறோம்னா மறுபிறவி எடுக்கணுமா இல்ல பகவான் கோலுக்கு நம்ம போகணுமா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பகவான் கோளுக்கு போகணுங்கிறது நம்ம ஏம் பிரபுஜி. சோ அதுக்கு நம்ம வந்து பகவானை தொடர்ந்து நம்ம சேவிக்கிறது, நம்மளோட சேவைகள் செய்யறது, நல்ல எண்ணங்களை வச்சுக்கிறது. பக்தி சேவை மூலமா சீக்கிரமாவே ஆத்மாவை கொண்டு போய் பரமாத்மா கிட்ட அடைய வைக்க முடியும். பக்தி சேவை கட்டாயம் செய்யும். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம பாத்தீங்கன்னா இப்போ நம்ம சயின்ஸுக்கு வருவோம். இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா ஆத்மாவை பத்தி நம்ம ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இப்போ நம்ம வேதத்துல என்ன சொல்லப்பட்டது, சயின்ஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம இதுல பார்ப்போம். இப்போ ஆத்மா பத்தி நம்ம நித்தியமானது, அப்புறம் எந்த ஆயுதத்தாலும் கொல்ல முடியாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வரோம். ஆத்மா வந்து தூய்மையானது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இப்போ நம்ம வேதத்துல என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பகவத்கீதை நம்ம இந்த 2வது அத்தியாயத்திலே பகவான் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா 3 விதமா நம்ம உடலை வந்து 3ஆ பிரிக்கிறாங்க. இப்ப இது வந்து நம்ம உடல் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களான உடல் இல்லைங்களா? இது என்ன உடல் சொல்லுவோம்? சூதல உடல் சொல்லுவோம். சூட்சும உடல்னு ஒண்ணு உள்ள இருக்கு இல்லைங்களா? அது வந்து சூட்சும உடல்னா வந்து பாத்தீங்கன்னா அதோட குணங்கள் என்ன? இப்ப சூதல உடல் வந்து பஞ்சபூதங்களான உடல் நம்ம தெரிஞ்சிருக்கோம். சூதல உடல் வந்து பாத்தீங்கன்னா அதோட தன்மை என்னன்னு சொல்ல முடியுமா? கொஞ்சம் லெவல் 3 லெவல் 2ல இருக்கும் தெரியுமே, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபு. நானே சொல்லிடுறேன். அதாவது சூட்சும உடல்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அதோட வந்து பொய் ஆங்காரம் இருக்கு, புத்தி, மனம். இது மூணுமே வந்து அது நம்ம முக்கியமானது வந்து இது 5 இது 3 8 இல்லைங்களா? இந்த மூணுமே வந்து பகவானுகிட்ட இருந்து ஜட உடல்ல இருந்து பகவானோட உடல்ல இருந்து வந்ததுதான் இது. இது ஜடசக்தி, பகவானோட ஜடசக்தி இது. சோ இத வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த நம்ம ஆத்மா வந்து நம்மளை விட்டு உயிர் வெளியே போச்சுன்னா அப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்த சூதல விடல் மண்ணிலையோ இல்ல தீயிலையோ ஏதோ ஒண்ணு இதாயிடும், பஸ்மம் ஆயிடும். ஆனா வந்து இந்த ஆத்மா வந்து போன பிறகு இந்த சூட்சம உடலை நாம் அழிக்கணும் இல்லைங்களா? இதை அழிச்சாதான் நாம பகவான் திருநாட்டுக்கு நம்ம போக முடியும். இல்லைன்னா நாம திரும்பவும் இதே துக்காலத்திலேயோ இல்ல நாம என்ன பாவ புண்ணியம் பண்ணியிருக்கோமோ அந்த சொர்க்கமோ இல்லைன்னா பாதாள லோகமோ இல்ல பித்ருலோகமோ ஏதோ ஒரு லோகத்துக்கு நம்ம போறோம் இல்லைங்களா? அந்த சூட்சம உடலை அழிக்கிறதுக்கு நாம என்ன பண்ணணும்? இப்ப அந்த 3 உடல் எது? பொய், ஆங்காரம், புத்தி, மனம். இந்த 3மே நாம அழிச்சாதான் நாம சொர்க்கத்துக்கு போக முடியுமோ இல்லைன்னா பகவான் திருநாட்டுக்கு நாம போய் சேர முடியும் இல்லைங்களா? இந்த 3 இது அழிக்கணும்னா அந்த சூட்சம உடலை அழிக்கிறதுக்கு நாம என்ன பண்ணலாம்? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. மகாமந்திரத்தை ஜெபிக்கணும். பகவானுடைய சிரவணம், கீர்த்தனம்.
ஓகே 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 ஓகே. ஹரிபோல் ஹரிபோல். அதாவது நாம சரி மாதாஜி ஹரிபோல். அது நாம என்ன பண்ணணும்னா பக்தியில, அதாவது இப்ப மாதாஜி சொன்ன மாதிரி ஹரிநாமம் சொல்லிட்டே இருக்கணும், ஹரி கீர்த்தனம் சொல்லினே இருக்கணும். 1 2 இதுங்களா. இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து இந்த உடலை முதல்ல, நம்ம உடல் இருக்கு பாத்தீங்களா, இத உடலை முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ணணும்னா நாம கீர்த்தனம் பண்ணணும். கீர்த்தனம் பண்ணீங்கன்னா 2வது நம்ம ஹரிநாமத்தை சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா மனமும் கண்ட்ரோல் ஆகும், புத்தியும் நமக்கு நல்வழியில கொண்டு போகும். இது 2மே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அத நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து ரொம்ப அழகா சொல்லிட்டு போயிருக்காரு நமக்கு. என்ன மாதிரி இந்த மாதிரி பண்ணுங்க, வேற எதுவுமே நீங்க வந்து நீங்க முன்னாடி போன மாதிரி எல்லாம் அந்த வேதத்தை படிச்சுட்டு ஏக்கியம் பண்றது இந்த மாதிரி எல்லாம் பண்ண வேண்டாம். நீங்க சிம்பிளா இந்த கலியுகத்துல இதுதான் சிறந்தது அப்படின்னு நம்ம மகாபிரபு ரொம்ப அழகா சொல்லிட்டு போயிருக்காங்க. சோ அது ஒண்ணு பண்ணணும். அந்த பண்ணா ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்த சூட்சம உடல் கண்டிப்பா அழிஞ்சிரும். அழிஞ்ச பிறகு நாம எங்க போவோம், கண்டிப்பா நாம முக்தி கிடைக்கும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம புரிஞ்சுக்கணும். ஆத்மா வந்து தூய்மை. 2வது வந்து இன்னொன்னு விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த ஆத்மா வந்து இப்ப நம்ம உடல் இருக்கு, மனம் இருக்கு, ஆத்மா இருக்கு. நம்மளுடைய செயல் என்ன மாதிரி செய்யறோமோ அப்பதான் அந்த ஆத்மா தூய்மை அடையும். அப்ப நம்ம பாத்தீங்கன்னா நாம உடலால செய்யற செயல் இருக்கு பாத்தீங்களா, அந்த செயல் எப்படின்னா எப்பவுமே வந்து இப்போ ஒரு சின்ன ஒரு வேலை பார்க்குறோம், ஒரு பிசினஸ் பண்றோம், ஏதோ ஒண்ணு இல்ல ஒரு லக்கா எனக்கு ஒரு ஆர்டர் வருது, பெருசா வந்து நமக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் வருது. ஆனா அது நிரந்தரம் கிடையாது இல்லைங்களா. அது உடலால செய்யப்படுது. உடனே நஷ்டம் வரும், ஏதோ ஒரு பிரச்சனை வரும். எப்பவுமே ஒண்ணு சந்தோஷம் இருந்தா உடனே என்ன ஆகும், கெட்டது நடக்கும், ஏதோ ஒண்ணு நடக்கும் இல்லைங்களா. அதனால வந்து பண்ணா அது நிரந்தரமே கிடையாது. நம்ம உடலால ஹலோ செய்யற செயல் வந்து என்னைக்குமே வணக்கம் நிரந்தரம் மாஸ்டர். கிடையாது. வணக்கம் சார். ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் மியூட் பண்ணீங்க. நம்ம உடலால செய்யற எந்த ஒரு வேலையுமே வந்து அது நிரந்தரம் கிடையாது. அது உடனே அடுத்தது ஆப்போசிட் வரும். இரவு பகல் வரும்போது லாபம் நஷ்டம் வரும், இன்பம் துன்பம் வரும். அது உடலால செய்யறது. மனமால செய்யறது பத்தியில மனம், நம்ம மனசால செய்யறது வந்து பாத்தீங்கன்னா அது ஆத்ம திருப்தி அடையும். ஆனா அந்த ஆத்ம திருப்தியில சாந்தி கிடைக்கும். ஆனா அந்த சாந்தி கூட பாத்தீங்கன்னா அதுவும் நிரந்தரம் கிடையாது. அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு நேரம் கிடைக்கும், ஒரு நிறையனா நம்ம மனம் பாத்தீங்கன்னா நம்ம திடீர்னு இங்க இருப்போம், திடீர்னு பார்த்தா அமெரிக்காவில் நடக்குதுன்னு பார்ப்போம், வேற எங்க கண்ட்ரில எங்க நடக்குது, நம்ம வீட்டுல என்ன பண்றாங்க அது பண்றாங்க, அந்த மனம் தாவிட்டே இருக்கும் இல்லைங்களா. அதால செஞ்ச வேலையை கூட சரி, அதுக்கும் நமக்கு வந்து நிரந்தரம் கிடையாது. ஆனா அதே வந்து இந்த ஆத்ம ரூபத்துல நம்ம செய்யறோம் பாத்தீங்களா, அதுதான் சச்சித் ஆனந்தம். அந்த ஆத்மா ரூபத்துல நம்ம பண்ற செயல் தான் வந்து எந்த ஒரு செயலுமே ஆன்மீகத்துல கொண்டு போய் வைக்கும். ஆத்ம ரூபத்துல செய்யும் போது உடலாலையும் சரி, நாம என்ன சொல்றோம், சுத்தமா நாம குளிச்சிட்டோம், நல்லா அழகா இருக்கும், நம்ம ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டோம், கோயிலுக்கு போறோம், சிறப்பா சாமியை பார்த்தோம் வந்துனுங்களா, அது நிரந்தரம் கிடையாது. அந்த உடலால செய்யறது நிரந்தரம் கிடையாது. ஆனா பகவானுக்கு சேவை பண்ண மட்டும் தான் நம்ம கோயிலுக்கு போறோமே தவிர, நாம எங்க பண்றோம், ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் கொண்டு போய் நாம பகவானுக்கு போய் போட்டு நம்ம வந்து கேட்கறோம், இது வேணும் அது வேணும் கேட்கறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. சோ இந்த மாதிரி உடலால செய்யறது வந்து பாத்தீங்கன்னா அது நிரந்தரம் கிடையாது. மனநால செய்யறது வந்து அதுவும் சாந்தி கிடைக்கும். ஆனா அதுக்கப்புறமா அதுவும் அது அது உடனே ஆப்போசிட் ஆயிடும். ஆனா அந்த ஆத்ம ரூபத்துல இருக்கு பாத்தீங்களா, இந்த ஆத்மா தான் வந்து நம்மளை கொண்டு போய் பகவான் கிட்ட போய் சேர்க்கறதே வந்து இந்த ஆத்மா தான். சோ அந்த ஆத்மாவோட தன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, பொய் ஆங்காரம், புத்தி, இந்த மனம், இந்த 3மே அடிச்சாதான் நாம வந்து இந்த ஆத்மா வந்து நம்மள பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நம்ம கொடுக்குறாரு. அது வரைக்கும் பரமாத்மா நம்மள உட்காந்துக்கிட்டு இப்படி உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பார். நாம என்ன செய்யறோம், ஏது பண்றோம் அப்படின்னு நம்மள பார்த்துக்கிட்டே இருக்காரு. சோ ஆத்மா வந்து நித்தியமானது, நம்மள வந்து முக்கியமான எந்த ஆயத்தாலும் கொல்ல முடியாது. நம்ம தலைமுடி இருக்கு பாத்தீங்களா, அந்த சைஸ்ல வந்து முனை எந்து இருக்கு பாருங்க, அது 10,000த்துல ஒரு சைஸ், கண்ணுக்கே தெரியாதது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. இது லெவல் 2ல நம்ம அத்தியாயம் 2ல நம்ம 11ஆம் ஸ்லோகத்துல ரொம்ப அழகா அதை பத்தி சொல்லியிருக்காங்க. இப்ப ஆத்மாவது பார்வைக்கும் புலப்பாடாதவன், ஆத்மாவின் சிந்தனைக்கும் அப்பாற்பட்டவன். ஏன்னா அது வந்து ஆத்மா வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இப்ப லேட்டஸ்டா இப்போ ஒரு வாரம் முன்னாடி சூரிய கிரகத்துக்குள்ளாரியே சூரிய கிரகம் இருக்கு பாத்தீங்கன்னா, எவ்வளவு ஹீட்டான இடம் அந்த இடம், அது எவ்வளவு டெம்பரேச்சர் அதிகமா இருக்கும். அந்த இடத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா உயிரினங்கள் இருக்கு அப்படின்னு இப்ப சொல்லியிருக்காங்க. இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க லேட்டஸ்டா. ஏன்னா அந்த இடத்துல உயிரினங்கள் இருக்கு அப்படின்றாங்க. எப்படிப்பட்ட உயிரினங்கள் இருக்கும், நம்ம உடலே அங்க எந்த ஒரு இதுவுமே போக முடியாது, இது பண்ண முடியாதுன்றாங்க. அப்ப மட்டும் இங்க எப்படி இருக்காங்க. ஆனா ஆத்மாவது நெருப்பால அழிக்க முடியும்ல, ஆத்மா அங்க போக முடியும் அப்படின்றது சயின்ஸ். அதுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்றேன் நான் அதுக்கு. ஏன்னா அங்க உள்ள உயிரினங்கள் உயிர்கள் இருக்க முடியும் அப்படின்றத
சொல்லியிருக்காங்க. ஆனா உடல் வந்து அங்க போக முடியாது. எந்த ஒரு உடலும் அங்க இருக்க முடியாது. ஆனா ஆத்மா வந்து எல்லா இடத்துக்கும் நித்தியம் வாழும். எல்லா இடத்துக்கும் போறவளு அந்த இது இருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. ஏன்னா இது வந்து இன்னும் டெக்னாலஜி வளர வளர நம்ம என்ன பண்ணோம்னா எல்லா உலகத்துக்கும் போக முடியும். நம்ம இந்த உடலை எடுத்துக்கிட்டு. ஆனா சூரியன் கிட்ட போக முடியுமா? அதுக்குள்ள ஆராய்ச்சி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ லேட்டஸ்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்க உயிரினங்கள் இருக்குது அப்படின்னா. ஆனா இந்த ஆத்மா வந்து எல்லா லோகத்துக்கும் போக முடியும் அப்படின்றத நாம இதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம். இந்த 25ல வந்து பாத்தீங்கன்னா, நம்ம இதே பகவத்கீதையில ரொம்ப ஆழமா நம்ம படிச்சீங்கன்னா, நமக்கு புரிய வரும். இது சிந்தனைக்கும் அப்பாற்பட்டவன் எது? ஆத்மா அப்படின்றத நம்ம இதுல புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப அடுத்ததுல அறிவின் நிலைகள் பாத்தீங்கன்னா, இதே பகவத்கீதையில அத்தியாயம் 4ல ஸ்லோகத்தை 5ல வந்து என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, பகவான் கிருஷ்ணர் எண்ணில் அடங்காத ரூபங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? நானும் நீயும் பற்பல பிறவிகள் கடந்துள்ளோம்ன்றாரு. இதே பிரம்ம சமயத்துல பாத்தீங்கன்னா 5ல வந்து பாத்தீங்கன்னா 33, 39ல பகவானுடைய பற்பல அவதாரங்களை பற்றி கூறப்பட்டுள்ளது அப்படின்னு நமக்கு ஒரு ஆதாரங்கள் இருக்கு. அதுவும் நாம இப்ப பண்றேன். பகவான் கிருஷ்ணர் எண்ணில் அடங்காத ரூபங்கள் சொல்றாங்க. அது எத்தனை எத்தனை வகையான பிரிக்கலாம். ரூபங்கள் வந்து பாத்தீங்கன்னா பல லட்சம் ரூபங்கள் இருக்கு பகவானுடையது. பாத்தீங்கன்னா நிறைய ரூபங்கள் இருக்கு. அதுல ஒரு சிறப்பா வந்து ஒரு உங்களுக்கு தெரிஞ்சது வரைக்கும் சொல்லுங்களேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிருக்காங்க பொழுது அன்மியூட் பண்ணிடுமா அது பிரபுஜி. நரசிம்ம ரோகம். ஓகே. இது தச அவதாரம் இல்லாம வேற அவதாரம் சொல்லுங்க மாதாஜி. ஓகே. சைதன்ய பிரபு, ஹரே அப்புறம் போல் வந்து மாதாஜி. புத்தர். காலங்களில் அவர் வசந்தமா இருக்காரு. வசந்த காலத்துல அவர் இருப்பார். அவரு தொழலாம். மார்கழியில அவர் மார்கழியா இருக்காரு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன குழந்தைகள்கிட்ட அவர் வந்து சின்ன குழந்தைகள்கிட்ட பால் குடிக்கிற குழந்தைகளோட ரூபத்துல இருக்காரு. அந்த மாதிரி உள்ளோட்டுல ஒவ்வொரு ரூபத்திலயும் அவர் இருக்காரு. குழந்தைகள்கிட்ட பால் பேச தெரியாத, வாய் பேச தெரியாத சின்ன சின்ன குழந்தைகள்லாம் அழகா அவர் இருப்பார். அவருக்குள்ளேயே இருப்பார் எப்போதும். அது மாதிரி காலங்கள்ல சூரியனோட ஒளியா இருக்காரு. நீர் நிலையமில்ல தண்ணியோட டேஸ்டா இருக்காரு. அந்த மாதிரி எல்லாம் இருக்காரு அவர். அது நல்லா அழகா புரிஞ்சிருக்கீங்க மாதாஜி. ஹரிபோல் ஹரிபோல். பகவானோட அதாவது பாத்தீங்கன்னா நம்ம வந்து வேதங்கள்ல என்ன சொல்லு பாத்தீங்கன்னா 6 விதமான அவதாரங்கள் சொல்லுவாங்க. அந்த 6 விதமான அவதாரங்கள் பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து நரசிம்ம அவதாரமும் வந்துன்னா பரசுராமர் அவதாரம் வந்து ரொம்ப ஆக்ரோஷமான அவதாரம் சொல்லுவாங்க. இதுல குவிய அவதாரம்னு ஒண்ணு இருக்கு. குவிய அவதாரம்னு பாத்தீங்கன்னா ரகசியமான அவதாரங்கள் சொல்லுவாங்க. இந்த ரகசியமான அவதாரங்கள் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாம வந்து அதுக்கு முக்தி கிடைக்கும். இப்ப நாம சைத்தன்ய மகாபிரபு பத்தி நான் பர்டிகுலரா சொல்றேன் நானு. ஏன்னா அவருடைய அவதாரங்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப குவிய அவதாரம் நம்ம வேதங்களை சொல்லுது. ஏன்னா வந்து இது வந்து அதாவது 5000 வருஷத்துக்கு நம்ம வியாச பகவான் அழகா எழுதிட்டு சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த கலிகாலத்துல இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த அவதாரத்தை யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ கண்டிப்பா வந்து முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ சைத்தன்ய மகாபிரபு பத்தி யாராவது தெரியுமா? அவரை பத்தி என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? அது மட்டும் சொல்ல முடியுமா? தெரிஞ்சவங்க மட்டும் சொல்லுங்க. இதுல லெவல் 1ல இருந்து லெவல் 2ல போறவங்க சைத்தன்ய மகாபிரபு பத்தி யாராவது தெரியும்? அன்மியூட் பண்ணி விடுங்க மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. சைத்தன்ய மகாராஜ் ஹரே வந்து கிருஷ்ணா. பிரபுபாத பாடாக்கு குருஜி. அவர் அன்மியூட் வந்து பண்ணிக்கலாம். எல்லாமே மியூட் பண்ணல யாரையும். அப்படியே தான் இருக்கு. சரி. அவர் வந்து பிரபுபாதாக்கு குருஜி. அவ மூலமா தான் அவருக்கே கிருஷ்ணரோட உபதேசங்கள்லாம் கிடைச்சது. அதனால சைத்தன்ய மகாராஜா கிரேட்டஸ்ட் குரு. அவர் நாரதோட அவதாரம் மாதிரி. மத்வாச்சாரி வழி வந்த இல்ல நீங்க அதாவது புரிஞ்சுக்கிட்டீங்க மாதாஜி. அது பகவானோட அவதாரம் புரிஞ்சுக்கிட்டீங்க. பட் அவரோட இன்னும் நீ அதை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கலாம். இருங்க வேற யாரும் என்ன சொல்றாங்க சொல்லுங்க. பூரி ஜெகநாதர அவரு கும்பிடுவாருங்க. பூரி ஜெகநாதர் ரொம்ப முக்கியம் அவருக்கு. அவர் கிருஷ்ண பக்தரா வந்து கிருஷ்ண பக்தரா வந்து மக்களுக்கு எடுத்துக்காட்டா விளங்குற. பிரபுஜி நான் சொல்லலாமா? அவர் ராதாராணியுடைய அவதாரம். ராதாராணி மனோபாவத்துல வர்றாரு. ஓகே. ஹரிபோல் மாதாஜி. ஹரிபோல். வேற யாரும் சொல்ல முடியுமா? இத புதுசா இருக்கவங்க லெவல் 1ல லெவல் 2ல போறவங்க சொல்லுங்க பிரபு. மாதாஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா குருஜி. சொல்லுங்க. நான் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து கிருஷ்ணரை வந்து ஒரு யுகத்திலயும் வந்து இன்கார்னேஷன் பண்ற மாதிரி கலியுகத்துல அவர் வந்து கலியுக தர்மத்தை போதிச்சு வழிகாட்டுறதுக்கு பிறந்தாரு. சச்சினானந்த ரூபமா அவர் இருக்கிறாரு. ஹரிபோல்.
நான் இப்போ இன்னும் யாராவது சொல்ல முடியுமா? நான் விளக்கம் சொல்றேன் அப்புறம். ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. கலியுகத்துல வந்து எல்லாரும் மேல போய் சேர்றதுக்காக அந்த மகாமந்திரம் ஹரே கிருஷ்ணா மந்திரம் கொடுத்து அமைத்தாங்க. ஓகே ஓகே ஓகே. யாகம் தியானம் பண்றது அதெல்லாம் கஷ்டம் இந்த கலியுக காலத்துல. அதெல்லாம் வந்து ஈஸியா பகவான் அடையத்து கிருஷ்ணர் அடையத்து ஒரே வழி இந்த மகாமந்திரம் சொல்றோம். அதுதான் அவர் பண்ணாருங்க. அவர் எங்க ஜனிச்சாரு சொல்ல முடியுமா? நவதீப். நவதீப். ஹரிபோல் ஹரிபோல். ஆக்சுவலா வந்து அவருடைய அவதாரம் வந்து குவி அவதாரம், ரகசியமான அவதாரம் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்ந்ததே வந்து மொத்தமே வந்து 48 வருஷம் தான் வாழ்ந்தாரே அவர். மகாபிரபு வந்து 48 வருஷம் தான் வாழ்ந்தாரு. அந்த 24 வருஷமும் பாத்தீங்கன்னா பகவான் வந்து பாத்தீங்கன்னா அங்க நவதீப்லயே இருந்தாரு. நவதீப்ல இருந்தது மட்டும் இல்லாம கங்கா தாய்க்க மடியிலேயே தான் படுத்துட்டு இருப்பார். எனி டைம் கங்கா மடியில தான் படுத்துட்டு இருப்பார். ஏன்னா அந்த மாதிரி வரம் வாங்கின்னு வந்திருக்காங்க கங்கா தாய். ஏன்னா வந்து கங்கா தாய் ஏன் அந்த மாதிரி அவங்க 24 வருஷமும் அங்கேயே நவதீப்லயே இருந்தாருன்னு சொல்லப்போனா, அவர் வந்து பாத்தீங்கன்னா கங்கா வந்து பாத்தீங்கன்னா அவங்க பகவான் கிட்ட கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, நீ எப்போ பார்த்தாலும் நீ வந்து யமுனா நதிக்கரையிலேயே உன் லீலையை நீ பண்ணிட்டியே, ஏன் என்னுடைய நதிக்கரை என்கிட்ட வந்து ஒரு லீலையும் பண்ணலையே. அதனால வந்து கேட்டனாலதான் வந்து பகவான் என்ன பண்ணாங்க, நான் கலியுகத்துல அவதாரம் எடுப்பேன், அந்த அவதாரத்தை எடுக்கும்போது நான் உன் கூடவே இருக்கிறேன் அப்படின்னு, எவ்வளவு என் லைஃப்ல பாதி லைஃப் நான் உங்க கூடவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வரம் கொடுத்திருந்தாங்க. அதனாலதான் அவர் வந்து பிரபு வந்து 24 வயசு வரைக்கும் அங்கதான் இருந்தார். 24 அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நாம அதாவது தென் தமிழக இது தென்னிந்தியாவுக்கு வர ஆரம்பிச்சார். வந்துட்டு எல்லா ஊருக்கும் அப்புறம் நம்ம பூரிக்கு அப்புறம் அங்க இங்க எல்லாம் போக ஆரம்பிச்சாரு அவரோட லீலையில. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து நம்ம எதுக்குன்னா கீர்த்தனம் சங்கீதனம் மெயினா பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இது ஜபம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அவரு கூட எப்பவுமே ஒரு குவிய அவதாரம் எடுக்கிறாங்கன்னா பகவான் எடுக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா அவருடைய சகாக்கள்னா முதல்ல வந்துருவாங்க. எங்க நம்மளுடைய பூலோகத்தை வந்துருவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சகாக்கள்னு யார், அவருடைய சகாக்கள்னு யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பலராம் ஐயா இருக்காரு, நாரத முனி இருக்காங்க, அப்புறம் வந்து நம்மளுடைய பிரம்மா இருக்காரு. இவங்கெல்லாம் வந்து முன்னாடியே வந்துட்டாங்க. யாரு பகவான் அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்துட்டாங்க. ரெண்டாவது ராதாராணி என்ன சொல்றாங்கன்னா, நான் அவதாரம் எடுக்கணும்னா நான் இது பண்ணணும்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ராதாராணி ஸ்டோரி சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் இது உள்ள வரேன். ராதாராணி என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அவங்க அவதரிக்கிறதுக்கு எனக்கு யமுனா நதிக்கரை கண்டிப்பா இருந்தால்தான் நான் அவதாரம் எடுப்பேன், நான் வந்து வருவேன்னு சொல்லிட்டு ராதாராணி சொல்றாங்க. அதனாலதான் வந்து யமுனா வந்த பிறகுதான் ராதாராணிய வந்து அந்த நதிக்கரையில ஒரு தொட்டியில அவங்க வந்து வராங்க. வந்த பிறகு அதை வந்து அவங்க ராதாராணியோட வளர்த்தாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கொண்டு வந்து அதை வளர்க்குறாங்க. அவங்க வந்து அவங்க நீர்ல அந்த கங்கால இருந்து யமுனால இருந்து கொண்டு வந்து அந்த மாதாவை கொண்டு போறாங்க. கொண்டு போய் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவங்க கண்ணும் திறக்கல, வாயும் பேசல, விரைச்சி போய் அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. மல்லாக்க அப்படியே படுத்து கிடக்குறாங்க. கண்ணு கிண்ணெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்படியே சாதாரணமா கண்ணு மூடியே இருக்கும், முடியல அப்படியே இதா இருக்கும். எதுவுமே ஜனமே இல்லாம அப்படியே வந்து ராதார் படுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த குழந்தை கிடைச்சும் ஒரு புண்ணியம் இல்லாம இருக்கு. ஆனா வந்து பல்ஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா அந்த குழந்தை உணர்ச்சி இல்லாம இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். ஆனா பார்க்கும்போது அவ்வளவு அழகு, அழகுன்னா அழகு. ராதாராணி ராதிகா வந்து அவ்வளவு அழகா இருப்பாங்க, பியூட்டியா இருந்தாங்க, கோல்டு கலர்ல இருந்தாங்க. ஸோ அவங்களை கொண்டு போய் விடுறதுக்கும் மனசு இல்லை அவங்களுக்கு. கொண்டு போய் அவங்க எடுத்து போய் வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்க எல்லாமே இது ராதாராணி முதல்ல பிறந்துட்டாங்க. ஆனா பகவான் அதுக்கப்புறமா தான் பிறகு எடுக்கிறார். வாசுதேவர் மூலியமா பிறகு எடுக்கிறார். அவரு எடுத்த பிறகு என்ன பண்றாங்க, இவரு இவரு பிறந்த பிறகு என்ன பண்றாங்க, உங்க வீட்டுக்கு வராங்க ராதாராணி கிட்ட. நான் சிம்பிளா சொல்றேன், ரொம்ப இன்னும் கிளாஸ்க்கு போயினே இருக்கணுங்களேன். அது அவங்க வந்து இங்க வராங்க, எங்க ராதாராணி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இவங்க கிருஷ்ண பிரபுவோட பகவானோட அப்பா அம்மாவும் அவங்க அப்பா அம்மாவும் பேசிட்டு இருக்காங்க. இவரு பகவான் என்ன பண்றாரு, குட்டியா இருக்காரு, அப்படியே நடந்து முட்டிக்கால் போட்டுக்கினே போய் அங்க பகவான் மாதாஜி ராதிகா மாதா கிட்ட போயிட்டாங்க. போயிட்டு அவங்க தொட்டில் மேல ஏறிட்டு அவங்க பகவான் கிட்ட போயிட்டு ராதாராணி கிட்ட போய் அவங்க மாறு மேல உட்காந்து கையை வச்ச பிறகுதான் அதுக்கப்புறமா அவங்க டக்குன்னு வந்து கண்ணை திறக்கிறாங்க. கண்ணை திறந்துட்டு எடுத்த உடனே கேள்வி கேட்குறாங்க, ஏன் இவ்வளவு லேட்டா வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட கேட்குறாங்க. ஏன்னா அவதாரம் எடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ராதா தான் ஃபர்ஸ்ட் வந்து தண்ணியில வராங்க, ஃப்ளோட் ஆகி வராங்க. ஆனா அதுக்கப்புறமா தான் பகவானே நம்ம அவதாரம் எடுக்கிறாரு. ஆனா இதுல ஒரு சின்ன ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, இதுல ராதாராணி மூத்தவங்களா பகவான் மூத்தவங்களா, இது வேதத்திலே என்ன சொல்லுன்னு பாத்தீங்கன்னா,
ராதாராணி முதல்ல வந்து அவதாரம் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் பரமாத்மாவே அவதாரம் எடுக்கிறாங்க. ஆனா இதுல என்ன ஒரு விஷயம்னா, இதுல உயிர் அந்த இது வந்து பெரிய வந்து ராதாராணி தான் கடைசியா 2வது தான் வராங்க. அவதாரம் இது பார்க்குறாங்க. ஆனா பகவான் தான் முதல்லே வந்தா மாரி வேதத்துல சொல்லப்படுது. இதெல்லாம் ரொம்ப ரகசியமானது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து அங்க வந்து அவரும் காட்சி குடுத்த பிறகு அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்றாங்க, வெளிய வந்த உடனே அதுக்கப்புறம் அவங்க அப்பா, அம்மாலாம் உள்ள வந்து பார்த்தா, "நீ வந்த உடனே கிருஷ்ணா, நீ வந்த உடனே ராதா எழுந்துக்கிட்டாளடா! ரொம்ப அதிசயம்டா நீ. ரொம்ப ஒரு தெய்வ சக்தி உள்ள குழந்தைடா நீ" அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வச்சு கொஞ்சுறாங்க. ஆனா இந்த லீலைலாம் அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? ஆனா தெரியுன்றது அப்புறம் விஷயம். இது முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறமா என்ன பண்றாங்க, அப்பவே அவங்க கிருஷ்ணாவுடைய அம்மா என்ன பண்றாங்க, யசோதா என்ன பண்றாங்க, "நீ இவ தான் எனக்கு மருமகளா வரணும்னு" சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுறாங்க. இது பண்றாங்க. இதுக்கப்புறமா ஒரு காலகட்டத்தில ஒரு 5 வயசு, 6 வயசு ஆகும்போது என்ன பண்றாங்க, ஏன்னா வந்து நான் ராதாராணி சமைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் சமைச்சது மறுநாள் சமைக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? அது மாரி அவங்க சமையல் பண்றதில்ல. அதுல வந்து யசோதா என்ன பண்ணாங்கன்னா, "இவ நல்லா சமைக்கிறாள்ல, ஒரு நாள் கூப்பிட்டு வச்சு நம்ம சாப்பாடு நல்லா செய்றாளே" அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்து செய்ய சொல்றாங்க வீட்ல. அவரும் ராதாராணி என்ன பண்றாங்க, ரொம்ப அழகா வந்து சமையல் பண்றாங்க. அந்த செஞ்ச பிறகு அத வந்து பரிமாறும்போது என்ன சொல்றாங்க, அவ கையில வந்து ராதாராணி கையில வந்து ஒரு கயிறு மாரி கட்டி விட்டுர்றாங்க. ஏன்னா நார்த் இந்தியாலாம் ஒரு கயிறு கட்டுனா ஒரு நிச்சயமாற குழந்தைங்களுக்கு அந்த மாரி கட்டி விடுவாங்க பெண்களுக்கு. அது மாரி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கயிறு ஒண்ணு யசோதை கட்டிட்டாங்க ராதாராணி கையில. கட்டுன உடனே அவங்க என்ன சொல்றாங்க, "இது ஏன் கட்டுறீங்கன்னு?" "நீ எனக்கு மருமகளா வரணும். கிருஷ்ணாவுக்கு நீ மனைவியா வரணும்" அப்படின்னு சொல்லி, "நான் இப்பவே நிச்சயம் பண்ணிடுறேன்" அப்படின்னு சொல்லி கையில கட்டிட்டு, அவங்க வந்து கையில வந்து மஞ்சள் தடவி விட்டுர்றாங்க கையில. இவங்க என்ன பண்றாங்க, மாதா என்ன பண்றாங்க, இது அவ அங்க இருந்தா வெட்கம் பட்டுக்கிட்டு அவ டக்குன்னு எழுந்து வெளிய ஓடிடுறாங்க. வெளிய ஓடின உடனே பார்த்தீங்கன்னா, அங்க ஒரு கொலைக்கரை ஒண்ணு இருக்கும். அந்த கொலைக்கரை போற வழியிலே அவங்க வீட்டு பக்கம் போற வழியிலே, அந்த கொலைகளை எல்லாம் பார்த்து ஒரு மாரி கிண்டல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு, அந்த கொலைக்கரையில போய் கைய கழுவிடுறாங்க. கைய கழுவிட்டு, அங்கருந்து அங்கருந்து போயிடுறாங்க. இத வந்து பரமாத்மா வந்து அந்த சைடுல வரார். பகவான் வரார். வரும்போது பார்த்தீங்கன்னா, அந்த குளக்கரையில இருக்கிற பசங்க எல்லாம் ஜாலியா விளையாடிக்கிட்டு, ரொம்ப ஆனந்தமா, ரொம்ப ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. என்ன இவ்வளவு சந்தோஷமா விளையாடிட்டு இருக்காங்களே! கலரும் வந்து ரொம்ப கோல்டு கலர்ல இருக்கு. இது வந்து சொல்ட்டு, அவரு என்ன பண்றாரு, இறங்கி தண்ணி உள்ள போய் முக்குறாரு. முக்கி பார்க்குறாரு. முக்கி வெளிய வரும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம ஆள் தான் ரொம்ப கருப்பா இருப்பாரே! இவரு வெளிய வந்து பாக்குறாரு, நம்ம உடம்பு மட்டும் கருப்பான உடம்பு எப்புட்றா கோல்டு கலர்ல மாறிச்சு? ரொம்ப அதிசயமா இருக்கு. பசங்களும் ரொம்ப ஆனந்தமா இருக்காங்க. ஏன்னா அவருக்கும் வந்து எல்லையில்லா ஆனந்தம் ஆயிடுச்சு. யாருக்கு? பகவானுக்கு. ரொம்ப ரொம்ப இதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுறாரு. திரும்பவும் மாதா வராங்க. ராதிகா மாதாஜி வராங்க. இவங்க நம்ம ராதாராணி வராங்க. ராதாராணி வந்த உடனே அவங்க வந்து பாருங்க, "என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கே" அப்படின்னு. "என்னமோ தெரியல ராதா, நான் தண்ணியில பசங்கலாம் குளிச்சுன்னு இருக்காங்க. நானும் உள்ள போய் குளிச்சேன். குளிச்ச உடனே பார்த்தா எனக்கும் ரொம்ப ஹேப்பியா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு" அப்படின்னு. "இது எப்படி கோல்டு கலர்ல வந்துன்னே தெரியலையே" அப்படின்னு. அப்பதான் வந்து ராதா சொல்றாங்க, "இது மாரி நான் கைய வந்து அந்த குளக்கரையில முக்கிட்டு போனேன். அம்மா இது மாரி செஞ்சுட்டாங்க" அப்படின்னு சொன்ன உடனே, "ஓ! இதுதானா?" அப்படின்னு. அப்போ வந்து அவன் "உன் கை பட்டாவே அது எல்லாமே வந்து புனிதமாயிடும் இல்லையா? அதனால தான் உன் கை பட்டனா நான் சந்தோஷம் அடைகிறேன்" அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்லுவாரு. அதுதான் ராதாராணி சொல்லுவாங்க. ரொம்ப அழகா சொல்லுவாங்க. நான் சந்தோஷம் அடைய காரணமே என்னன்னா, உன்ன பூஜிக்கிறனால தான் நான் சந்தோஷம் அடைகிறேன். நான் இந்த நான் தண்ணீல முக்கிட்டு, நீ ஒரு நேரம் மட்டும் முக்கிட்டு வந்ததுக்கே இவ்வளோ சந்தோஷப்படுறியே! நான் வாழ்நாள் ஃபுல்லா உனக்கு நான் பணிவிடை பண்ணின்னு இருக்கிறேனே, உனக்கு நான் போதிச்சுன்னு இருக்கிறேனே, அப்ப எனக்கு எவ்வளோ எவ்வளோ ஹேப்பினஸா இருக்கும் பாத்தியா? அப்படின்னு சொல்லிட்டு ராதாராணி வந்து கிருஷ்ண பரமாத்மாட்ட சொல்லுவாங்க. அப்பதான் பரமாத்மா சொல்லுவாரு, "நீ நான் வந்து பகவானா கடவுளா இருந்தாலும் சரி, ஆனா பக்தரா இருந்து இவ்ளோ சந்தோஷம் இவ்ளோ சந்தோஷம் இருக்கே, அது எனக்கு தெரியாத போச்சே! அப்ப நான் வந்து பக்தனா அவதாரம் எடுத்து, நான் வந்து இந்த ஹேப்பினஸ் சந்தோஷத்த நான் அடையணும்." அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்லுவார். சொன்ன உடனே அப்ப என்ன சொன்னாரு, "இதுதான் கரெக்ட்" அப்படின்னு ராதாராணி என்ன சொல்லுவாங்க. அப்பதான் பகவானுக்கு அங்க வாக்கு குடுக்குறாரு. என்ன குடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, "நான் வந்து கலியுகத்துல அவதாரம் எடுப்பேன். எடுக்கும்போது உன்னுடைய அம்சத்துல நான் அவதாரம் எடுப்பேன்." அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாரி தான் கலியுகத்துல 1400ல வந்து பகவான் வந்து சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் எடுக்கும்போது நவதீப்ல வந்து பார்த்தீங்கன்னா, நீலாவா அவதாரம் எடுக்கிறாரு. கலருன்னா கலர். கோல்டு கலர். நாம ராதாராணி எவ்ளோ அழகா இவ்ளோ இருப்பாங்க. அந்த மாரி கலர் கோல்டு. நம்ம இப்ப வெள்ளைக்காரங்கலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு மாரி ரெட்டிஷ்ஷா இருப்பாங்க, ஒரு மாரி இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு கலர் பார்த்தீங்கன்னா, அவ்ளோ அழகா கோல்டா இருப்பாரு. நல்ல ஹைட்டா இருப்பாரு. அவ்ளோ அழகுன்னா அழகு நம்ம சைத்தன்ய மகாபிரபு. ஏன்னா வந்து ராதாராணியோடையும் ரா கிருஷ்ணா பகவானுடைய அவதாரம் தான் நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு. அதனால தான் வந்து அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு இன்கார்னேஷன் ஒரு ஆஃப் ராதாராணி. ஆமா.
அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து எப்பவுமே வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து அழுதுகிட்டே இருப்பாரு. ஏன்னா ஆனந்தம். பகவான் அது வந்து பக்தரா இருந்து பகவானை துதி பாடுறதுக்கு இப்போ ஒண்ணு நம்ம நம்ம ஸ்ரீரங்க கோயில்ல 47 நாள் தங்கி இருந்தாருங்க. நம்ம ஸ்ரீரங்க கோயில்ல வந்து இன்னைக்கும் அவருடைய கோவில் இருக்கு. நான் இப்போ ரீசெண்டா ஒரு மாசம் முன்னாடி போயிருந்தேன். ரொம்ப அழகா அங்க போனாவே அந்த அளவுக்கு வைப்ரேஷன் இருக்கு. அவர் தங்குன இடத்துல. அந்த அளவுக்கு நம்ம சைத்தன்ய மகாபிரபு இருக்காரு. நம்ம அதே மாதிரி கோதாவரி ஆத்துல வந்திருக்காரு. கிருஷ்ணால, ராஜமுந்திரியில நிறைய இடத்துல பகவான் வந்து நிறைய இது பண்ணியிருக்காரு சைத்தன்ய மகாபிரபு. ஸோ அவரோட அவதாரங்கள் இது மாதிரி பகவானோட அவதாரங்கள் சொல்லிக்கிட்டே போலாம். ஏகப்பட்ட அவதாரங்கள் சொல்லிக்கிட்டு போலாம். ஸோ அதனால வந்து நம்ம எப்பவுமே வந்து நம்ம பகவத்கீதை படிக்கிறோம் இல்லைன்னு சொல்ல. இதுக்கு மேல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நிறைய தெரியும். இதெல்லாம் பாகவதத்துல இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுடைய இதுல நம்மளுடைய பிரபுபாதா வந்து ரொம்ப அழகா புக் எல்லாம் எழுதியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வாங்கி படிங்க. இதனால நம்ம என்ன ஆகும்னா நிறைய விஷயங்கள் இப்போ நிறைய பேர் இப்போ யூத்தா இருக்காங்க. இப்போ இப்போ நிறைய இப்போ இப்போ சாதாரணமா இருக்கவங்களே பாத்தீங்கன்னா கூட பகவத்கீதை டக்குன்னு புரிஞ்சிக்க மாட்டாங்கன்னா இது என்ன அது என்ன. ஏன்னா நம்ம தமிழ்நாடு பண்பே அப்படிதான். ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம அப்படிதான் ஒரு 50 வருஷமா வளர்ந்துருக்கோம். நம்ம தமிழ்நாட்டுல அப்படிதான் ஒரு 60 வருஷமா நம்ம வளர்ந்துருக்கோம். எல்லாத்துக்குமே ஒரு காரணம் கண்டுபிடிச்சிட்டே இருப்போம். இதுக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன காரணம், எல்லா காரணத்துக்கும் நம்மளுடைய பிரபுபாதா சொல்யூஷன் கொடுத்துருக்காரு. எல்லா விஷயமும் ஏகப்பட்ட விஷயம் அறிவின் பத்தி நிறைய பத்தி சயின்ஸ்ல இது பண்ணியிருக்காரு. அதுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணி இது பண்ணிருக்காங்க. அதனால வந்து அதெல்லாம் வாங்கி படிங்க. பகவானோட அவதாரங்களை தெரிஞ்சுங்க. பல லட்சம் அவதாரங்கள் பகவானுக்கு. நான் சொன்னது இப்போ ஒண்ணுதான் சொல்லியிருக்கேன். இது இன்னும் சொல்ல போனா நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். ஏகப்பட்ட ஏன் நம்ம ராகவேந்திரா கூட பகவானோட அவதாரம் தான். புத்தரும் நம்ம பகவான் அவதாரம் தான். நம்ம வியாச பகவானோட அவதாரங்கள் அதுவும் பகவானோட அவதாரம் தான். இது மாதிரி நிறைய அவதாரங்கள் பகவான் எடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுலயே பாத்தீங்கன்னா இந்த 4வது அத்தியாயத்துல 5வது ஸ்லோகத்துல நானும் நீயும் பற்புறவிகளை கடந்துள்ளவனும் யார்கிட்ட சொல்றாரு? அர்ஜுன்கிட்ட சொல்றாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடியே அர்ஜுனனும் பகவானும் என்ன மாதிரி பிறவி எடுத்தாங்க தெரியும்? சொல்ல முடியுமா? அது நீங்க அவதாரம் எடுத்தது? ஹரே கிருஷ்ணா. தெரிஞ்சுங்க யாராவது சொல்ல முடியுமா? இந்த இது பிடிங்க. நானும் நீயும் பற்பல பிறவிகள் கடந்துள்ளோம் அப்படின்னு பகவான் அந்த நரநாராயணா இருந்தாங்க. நரநாராயணன் அதாவது இரு உடல் மனம் ஒண்ணு, உயிர் ஒண்ணு. அதே மாதிரி ஆத்மா அந்த இருந்தாங்க. அவங்கதான் வந்து நரநாராயணன் அப்படின்னு நம்ம நரநாராயணா இருந்துதான் இவங்க வந்து இந்த இதுல அர்ஜுனனா வர்றாரு. நரா இருக்காரு. நாராயணன் நம்ம பகவான் இருக்காங்க. இவங்க 2 பேரும் சேர்ந்துதான் கர்ணனை கொல்ல முடியும். இல்லைன்னா கொல்லவே முடியாது. அப்படிதான் வந்து இதோட நம்மளுடைய வேதங்களை சொல்லப்பட்டுள்ளது. ஏன்னா நரநாராயண் அவரு வந்து ஒரு அரக்கர். யாரு? அசுர உள்ளவர். யாரு? கர்ணன். முற்பிறவியில முன்னாடி வந்து அசுரனா இருந்தவர் அவரு வந்து என்ன பண்ணாரு? கவச குண்டலத்தோட வந்து ஒளிஞ்சு போயிட்டாரு. 990 முன்னாடி அவர் கொன்னுட்டாங்க. அப்ப கூட உயிர் கடைசியா இருக்கும்போது என்ன பண்றாரு? சூரிய பகவான் கிட்ட போய் பூந்துக்கிறார். அங்க போய் ஒளிஞ்சிட்ட உடனே சூரிய பகவான் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு. பாதுகாப்பு கொடுத்துதான் என்ன சொல்றாரு? நீ அடுத்த பிறவில நீ வந்து கர்ணனா பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு மகனா பிற அப்படின்னு சொல்லிட்டு அவரு அவதாரம் எடுக்கிறார். அதை வந்து யார் கொல்லணும்? நரநாராயணா இருந்து இவங்க 2 பேர் இருந்தாதான் கொல்ல முடியும் அப்படின்றது வேதங்கள் சொல்லுது. சோ இதெல்லாம் வந்து சயின்ஸ். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். வேதத்துல அவ்வளவு விஷயங்கள் நம்ம சொல்லிக்குது. நம்ம வந்தோமா பகவத்கீதை படிச்சோமா போனோமா நம்ம இருக்கக்கூடாது. பாகவதம் படிச்சோமா போனோமா. ஆனா அதை படிச்சுங்க, நல்லா படிச்சு தெரிஞ்சுங்க, புரிஞ்சுங்க. அதுக்கு 1க்கு 4 வாட்டி பேசப்படுதான் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு பகவத்கீதையில புரிய வரும். பாகவதத்துல இதை விட அற்புதமா இருக்கும். பகவத்கீதையில வந்து நமக்கு பகவான் நம்ம ஞானத்தை கொடுக்குறாரு. அறிவை நம்ம ஞானத்தை கொடுக்குறாரு. நம்ம எப்படி வாழ்க்கையில பக்குவமா போகணும் அப்படின்றத நம்ம சொல்லி கொடுக்குறாரு. ஆனா பாகவதம் பாத்தீங்கன்னா நமக்கு எப்படி ஆன்மீகத்துல எப்படி கொண்டு போறோம், பகவானோட வைபூதி, பகவானோட வைபவம் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது நம்ம பாகவத்துல போய் பார்த்து தெரிஞ்சுக்கணும். சோ அது மாதிரி பண்ணிக்கணும். இதே மாதிரி பிரம்ம சமயத்துல வந்து பகவானுடைய லீலை அவதாரங்களை பற்றி நிறைய கூறப்பட்டு அதாவது 5.33 39லயும் இது சொல்லப்பட்டுள்ளது. இதுவும் படிங்க. இதெல்லாம் படிச்சா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. இப்போ இதே 4வது அத்தியாயத்துல இது 2வது அத்தியாயமும் 4வது அத்தியாயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சயின்ஸ் வந்து நமக்கு எப்படி நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க, என்ன மாதிரி நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்றத, இந்த ஆன்மீகத்துல எப்படி நம்ம வரணும்ன்றத நம்ம எழுதணும். அறிவின் நிலைகள்ல வந்து 4வது அத்தியாயத்துல பௌர்ண சொல்ல என்னிடம் சரணடைறதுக்கு ஏற்றாற் போல நான் அனைவருக்கும்
பலன் அளிக்கிறேன் அப்படின்னு பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு. பகவான் கிருஷ்ணர் உன்னத எஜமானராக எனது தோழனாகவும் எனது மகனாகவும் எனது காதலனாகவும் விரும்பலாம் அப்படின்றாரு. அதுக்கு காரணமே நம்ம ஆண்டாள் எடுத்துக்கலாம். ஆண்டாள் எப்படி இருக்காங்க பாத்தீங்களா? அவங்க வந்து ஒரு அவதாரம் தான். அது ஒரு நம்ம அது இது பண்ண முடியாது. ஆனா வந்து மனித பிறவியா இருந்து பகவானுக்கு எப்படி லவ் பண்ணி அவங்க எப்படி போய் சேர்ந்தாங்க, கனகவழி தாயார் எப்படி போனாங்க, அது மாதிரி நாம இந்த கலியுகத்துல அது மாதிரி பகவானுக்கு நாம பணிவிடை பண்ணணும். பணிவிடை பண்ணி நாம செய்யணும். ஒரு கோயிலுக்கு போனா கூட சரி, நாம என்ன பண்றோம், ஏதாவது என் பிள்ளை கல்யாணம் பண்ணணும், என் பொண்ணு கல்யாணம் பண்ணணும், நான் வீடு வாங்கணும், கார் வாங்கணும், லைட் வாங்கணும், இப்படி நினைச்சுட்டு நம்ம கோயிலுக்கு போறோமே தவிர பகவானுக்கு சேவை பண்றவா நம்ம போறோம்? இல்லவே இல்லை. ஒருத்தரும் நம்ம போறது கிடையாது. ஏதோ கொஞ்சம் பேர் ஒரு 100ல 10 பேர் மட்டும் பகவானுக்கு சேவை பண்ணணும், பகவானுக்கு துணிமணி தச்சு கொடுக்கணும், பகவானுக்கு மாலை தொழிச்சு கொடுக்கணும் அப்படின்னு தான் கொஞ்சம் பேர் போறாங்க. மீதி 90 பேரும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பெட்டிஷன் கொண்டு போய் பகவானுக்கு போய் பொட்டியில போட்டு வருவாங்க. அப்படி போய் பண்ணிட்டு வருவாங்க. போனா கோயில்ல போய் குட்டி குட்டி குட்டியா வழக்கு ஏற்றி வச்சு வந்துருவாங்க. அது அது பக்தி கிடையாது. பகவானுக்கு நாம சேவை செய்ய போனோம். அதுதான் கோவிலுக்கு நம்ம போயிட்டு அந்த சேவை செய்யும் போது அங்க இருக்கிற வைப்ரேஷன் நமக்கு வரும்போது பாத்தீங்கன்னா, இது சயின்ஸ். இது வைப்ரேஷன் வரும்போது பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு நமக்கு வந்து ரொம்ப எனர்ஜெட்டியா இருப்போம். நிறைய பேர் கோவில்ல போகும்போது வாசல்ல போகும்போது பாத்தீங்கன்னா அந்த தலைவாசல்ல தொட்டு கும்பிட்டு போவாங்க. அது கும்பிடவே கூடாது. ஏன்னா தலைவாசல் கீழே இருக்குது காலாண்டு இருக்குது பாத்தீங்களா? அது என்னன்னு தெரியுமா? இருக்கா சொல்ல முடியுமா? விஷயம் தெரிஞ்சுக்கிறா இருக்கீங்களா? கோவில் தலைவாசல் கீழே நம்ம காலை வச்சு தாண்டி போறோம் பாத்தீங்களா? பலிபீடம் சொல்லுவாங்க. பலிபீடங்கிற மாதிரி அது அது பலிபீடம் உள்ள இருக்கு. பலிபீடம் உள்ள இருக்கு. அது தலை கோபுரம் இருக்கு பாத்தீங்களா? தலை கோபுரம் வாசல்ல நிறைய பேர் என்ன கீழே இருக்கிறது வந்து மூதாதேவி, அது மூதேவி. மேல இருக்கிறது ஸ்ரீதேவி. எப்பவுமே வந்து மேலதான் நம்ம பார்த்துட்டு கீழே நம்ம கும்பிட்டுட்டோம்னா உடனே குளிச்சுட்டு தான் கோயிலுக்கே உள்ள போகணும். நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். படியில கும்பிட்டுட்டு கை வச்சு கும்பிட்டு போவாங்க. அதுக்குமே கும்பிடாது. நாமளே வந்து மூதேவியை நம்ம கூப்பிடுறோம். அது மாதிரி அது பண்ணக்கூடாது. அதை தாண்டி தான் போகணும். அதுதான் படி தாண்டி போகணும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இதெல்லாம் சயின்ஸ். நம்ம முன்னோர்கள் அந்த மாதிரி எல்லாம் அழகா பண்ணியிருக்காங்க. இப்ப என்ன பண்ணாங்க, படியிலே தொட்டு கும்பிட்டு உள்ள போவாங்க. அது படியை தொட்டாவே நமக்கு தோஷம் தான். நம்ம உடனே போய் குளிச்சுட்டு வந்துட்டு நம்ம அப்புறமா தான் கோயிலுக்குள்ளே போகணும். ஆனா பெரும்பாலும் என்ன பண்றாங்க, படியை தொட்டு தான் உள்ள போவாங்க. அதே மாதிரி மேல கோபுரத்தை தலை கோபுரத்தை பார்த்துட்டு உள்ள போன தேவி நம்ம கனகவழி தாயார் ஸ்ரீதேவி மேல இருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு உள்ள போனோம். அது ஒண்ணு. ரெண்டாவது பலிபீடம். பலிபீடம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கோவிலுக்கு சுத்தி இருக்கு பாத்தீங்களா? கோவில் சுத்தி நிறைய பலிபீடம் வச்சிருப்பாங்க. கோயில்ல 4 கார்னர்ல மொத்தம் 8 கார்னர்ல வச்சிருப்பாங்க. பலிபீடம் வைப்பாங்க. அங்கெல்லாம் பகவானுக்கு சேவை நெய்வேத்தியம் பண்றதுக்கு முன்னாடி பலிபீடத்தை நெய்வேத்தியம் பண்ணிட்டு தான் அப்புறம் பகவான்கிட்டே போவாங்க. அதோட இம்பார்ட்டன்ட் என்ன பாத்தீங்கன்னா, நம்ம அந்த கோவிலோட அஸ்திரம், அந்த முக்கியமான இதே வந்து அந்த பலிபீடம் தான். யாருமே பலிபீடம் தொட்டு கும்பிடவே மாட்டாங்க. நேரா பகவான் கிட்ட போயிடுவாங்க. நம்ம யாரை பார்க்கணுமோ மூலஸ்தானத்தை நேரா உள்ள போயிடுவாங்க. அது செய்யவே கூடாது. எங்க நமக்கு பலிபீடம் இருக்கோ அங்க நின்றுகிட்டு பகவானை வந்து அங்க சேவிக்கும் போது பாத்தீங்கன்னா கையை வந்து கும்பிடும்போது பாத்தீங்கன்னா இந்த கை இப்படி வைக்கக்கூடாது, இப்படியும் இருக்கக்கூடாது. நல்ல உச்சின் தள்ள நேரா இப்படி வைக்கணும். கையை வச்சு அந்த பலிபீடத்தை நினைச்சு நம்ம கும்பிடணும். அப்படி கும்பிட்டாதான் வந்து பாத்தீங்கன்னா எனர்ஜி அப்படியே மண்டையில இந்த 2 கையில இந்த இதுல இந்த நடு விரல்ல உள்ள இறங்கும் எனர்ஜி. நேரா உச்சந்தல்ல இறங்கும் அந்த எனர்ஜி. அப்படி சேவை பண்ணாதான் நமக்கு வந்து எனர்ஜி நல்லா கிடைக்கும். இது சயின்ஸ். நம்ம முன்னோர்கள் அது மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த பலிபீடத்துக்கு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா கொடிமரத்துக்கிட்ட போகணும். அதுக்கப்புறமா தான் நம்ம மூலஸ்தானத்துக்கே போகணும். மூலஸ்தானத்துக்கு போன உடனே ரொம்ப இப்பெல்லாம் அவசர காலம் இல்லைங்களா? போன உடனே அபிஷேகம் பண்ணணும். இப்போ அபிஷேகம் அங்க தர வச்சு மூடி இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, சரி உள்ள அபிஷேகம் நடக்குது அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி விடுவாங்க. அந்த அபிஷேகம் அந்த திரையை விளக்குற வரைக்கும் நாம அந்த இடத்த விட்டு நகரவே கூடாது. அங்க அப்படி இருந்தீங்கன்னா அதை விட கோடி நன்மை எதுவுமே கிடையாது. இது சயின்ஸ் சொல்லுது. ஏன்னு வச்சுங்களேன், அந்த கோவிலோட விக்கிரகம் உள்ளது பாத்தீங்களா? பகவானோட விக்கிரகத்துக்கு மேல பாத்தீங்கன்னா நம்ம கோவிலோட அமைப்பு எல்லா இந்து கோவிலும் பாத்தீங்கன்னா சனாத கோயில கோபுரம் இப்படிதான் இருக்கும் இல்லைங்களா? இந்த இடத்துல வந்து ஏன் அது மாதிரி கட்டிருக்காங்க பாத்தீங்கன்னா, மேல வந்து நம்ம கூம்பு இருக்கு பாத்தீங்களா, நம்ம கலசம், அது வழியா எனர்ஜி வந்து உள்ள வரும். எந்த இடத்துலயுமே வந்து உள்ள கோவில் உள்ள எந்த இடமே ஜன்னலே இருக்காது. ஃபுல் க்ளோஸ்ட் இருக்கும். அப்போ பகவானுக்கு நாம என்ன பண்றோம், நெய் போடுறோம். நெய்யெல்லாம் வந்து ஒரு கெமிக்கல். அது அதெல்லாம் ஒரு சயின்ஸ். அதெல்லாம் கெமிக்கல். அப்புறம் நம்ம என்னென்ன இந்த பழரசம் எல்லாம் போடுறோம், அப்புறம் பால் ஊத்துறோம், தயிர் அபிஷேகம் பண்றோம். இதெல்லாம் வந்து ஒரு மூலிகை. இதெல்லாம் மிக்சிங் பண்ணி பகவானுக்கு சேவை பண்ணி அந்த எனர்ஜி மூலமா ரெடியா இருக்கும். அப்போ அந்த திரையை திறக்கிறாங்க பாருங்க. அப்போ நாம நின்றுட்டு பகவானேன்னு கையை கூட பாத்தீங்கன்னா இப்படி வைக்கணும். இந்த மாதிரி வச்சு இந்த இடத்துல கரெக்டா நெஞ்சில் இப்படி வைக்கணும். இப்படி எல்லாம் கும்பிடக்கூடாது. இங்கதான் வச்சு கும்பிடணும். பகவானுக்கு சேவை பண்ணும்போது இங்கதான் வச்சு கும்பிடணும்.
இங்க கரெக்டா இந்த இடத்துல வச்சு நம்ம பகவான் அந்த திரை திறக்கும்போது கரெக்டா அப்படி பண்ணி வச்சுக்கலாம், அந்த எனர்ஜி அடிக்கும் பாருங்க நம்ம மேல. எவ்வளோ நோய் என்ன பாவம் வந்தாலும் போயிடும் அது. ஏன்னா அந்த மாதிரி அதுதான் நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்ப அழகா கும்பாபிஷேகம் கோயில்ல போய் இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி பகவானை நம்ம சேவிச்சோம்னு வச்சுக்கலாம், அவ்வளோ புண்ணியம் கிடைக்கும். புண்ணியம் மட்டும் இல்ல, நம்ம உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். அங்க போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு சேஞ்சஸ் வரும் உங்களுக்கு. அந்த இதை பார்க்கணும். அதனால கோவில திற மூடிட்டாங்களேன்னு சொல்லிட்டு கோயிலை விட்டு வெளியே வந்துடாதீங்க. பகவான் எடுப்பான் அங்க பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க வெளியே வந்ததுன்னா அவ்வளோ உங்களுக்கு உடலுக்கும் சரி, இதுக்கு நல்லது. இதுதான் வந்து நம்ம சயின்ஸ் சொல்லுதுங்க. இந்த மாதிரி கோவில சேவை பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண. அதே மாதிரி அந்த 8 பலிப்பீடம் இருக்கும் கோயிலை சுத்தி பாத்தீங்கன்னா, அந்த 8 பலிப்பீடமும் நீங்க நின்று இதே மாதிரி சேவை பண்ணீங்கன்னா அவ்வளோ எனர்ஜி இருக்கும். ஃபுல்லா இதெல்லாம் கம்ப்ளீட்டா நம்ம முன்னோர்கள் சயின்ஸ் அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. அதுதான் கோயில நீ எவ்வளவு பிரச்சனை வச்சு நீ கோயில போய் உட்காந்து பகவானை இந்த மாதிரி நீங்க செஞ்சு சேவை பண்ணி வச்சுக்கலாம், அவ்வளவு உடம்புக்கு ரொம்ப எனர்ஜியா உங்களுக்கு ஒரு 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 தெளிவு கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும்ன்றத பகவான் இது மூலியமா நமக்கு டெக்னாலஜி மூலியமா நம்ம சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அது மாதிரி நாம கோவிலுக்கு போனா அந்த மாதிரி போங்க. போய் அப்ளிகேஷன் போடாதீங்க, போய் குட்டி குட்டியா விளக்கெல்லாம் ஏத்தாதீங்க. குட்டி குட்டியா விளக்க கோவில்ல போனா ஒரே விளக்கு, பகவானோட விளக்கு ஒண்ணுதான் இருக்கணும். அங்கங்க ஏத்தக்கூடாது. அதெல்லாம் ஏத்தவே நம்ம கோவில நாமளே பாடுபடுத்துறோம். அதெல்லாம் அது அந்த மாதிரி செய்யவே கூடாது. ஏன்னா இப்ப இருக்கிறவங்க சில பேர் என்ன சொல்லுவாங்க, விளக்க வந்து இதை ஊத்தி எண்ணெய் ஊத்தி எரிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. கோவிலுக்கு போனா நம்ம பகவானை சேவை பண்ணிட்டு எப்படி நம்ம இப்ப நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அது மாதிரி நாம பகவானுக்கு நம்ம சேவை பண்ணோம். நம்ம சேவிச்சுட்டு வர்றது ரொம்ப நல்லதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப இதே அத்தியாயத்துல 25வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னா, சில யோகிகள் பல்வேறு யோகங்களை அர்ப்பணிப்பின் மூலம் தேவர்களை பக்குவமாக வழிபடுகின்றனர். பகவானை எப்படி வழிபடணும்ன்றத இது ரொம்ப அழகா இந்த அத்தியாயத்துல இந்த 25வது ஸ்லோகம் சொல்லிடுறாங்க. சிலர் பரமனின் என்னும் நெருப்பில் யாகங்களின் அர்ப்பணிக்கின்றனர். யாகத்தின் மூலியமாவும் அர்ப்பணிக்கிறாங்க இல்லைங்களா? நம்ம வந்து பாத்தீங்கன்னா சத்தியுகத்தெல்லாம் பாத்தீங்கன்னா யாகம் தான். அதாவது என்ன பண்ணுவாங்க, ஒரு 2000 வருஷம் 5000 வருஷம் 10,000 வருஷம் விஸ்வாமித்திரெல்லாம் பாருங்க எத்தனை வருஷமா தவம் இருந்து பண்ணியிருக்காருங்க. அப்புறம் பரத்வாஜர் எல்லாமே, கசிப முனிவர், இவங்க 7 பிரஜாபதி இருக்காங்க பாரு. 7 பிரஜாபதி எல்லாம் கொஞ்ச நெஞ்செல்லாம் தவம் இருக்க மாட்டாங்க. எல்லாம் 4000 வருஷம் 5000 வருஷம் தவம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நான் இப்ப கலியுகத்துல அது மாதிரி இருக்க முடியுமா? ஒரு நாள் சாப்பிடுறதுக்கு நம்மளால முடிய மாட்டேங்குது. இவ விரதம் இருக்குனாவே உடனே ஏதாவது தண்ணி குடிக்கணும், ஏதாவது பண்ணணும்னு சொல்லிருக்கிறோம். ஸோ இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் நமக்கு சயின்ஸ் தான். நமக்கு அது முன்னோர்கள் ரொம்ப அழகா சொல்லிட்டு போயிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா நெருப்புல வந்து இப்ப யாகங்களை அர்ப்பணிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த யாகங்கள்ல வந்து நெருப்பு நம்ம நெய் ஊத்துறோம். அப்புறம் வந்து பட்டு பனாரஸ் எல்லாம் போட்டு என்னென்னமோ பண்ணி நெருப்புலாம் பண்ணுவாங்க. அதை பத்தி நான் டீட்டெயிலா எனக்கு தெரியல, ஓரளவுக்கு தான் தெரியும் எனக்கு அது. ஸோ அந்த மாதிரி அந்த நம்ம இது பார்த்திருக்குன்னு நினைக்கிறேன். கும்பாபிஷேகம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா கோவிலுங்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய யாமகுண்டம் போட்டு ஏத்துவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கலந்துக்கணும். அங்கதான் வந்து முக்கியமான விஷயமே இருக்கு. அந்த யாமகுண்டத்துல பண்ணும்போது அந்த குண்டத்துல போய் நம்ம பக்கத்துல உட்காந்து பகவானுக்கு நம்ம வந்து அது பிரார்த்தனை பண்ணி நம்ம நிக்கணும். ஏன்னா அதுல வந்து எனர்ஜி நமக்கு நிறைய கிடைக்கும். அந்த மாதிரி யாகங்கள் பண்ணும்போது அதுதான் இங்க சொல்றாரு, சில பரமணி அதாவது பரமணி எனும் நெருப்பினில் யாகங்களில் அர்ப்பணிக்கின்றனர் அப்படின்னு நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அப்புறம் அறிவு நிலையில பகவத்கீதை 7ல வந்து அத்தியாயம் 7ல ஸ்லோகம் வந்து 4ல இருந்து 14 வரைக்கும் நம்ம என்ன சொல்லிக்கலாம் பார்க்கலாம். ஜடகுலின் படைப்பிற்காக பகவான் கிருஷ்ணர் 3 விஷ்ணு ரூபங்களாக விரிவடைகிறார் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அது யாராவது 3 என்னன்னு சொல்ல முடியுமா? 3 ரூபங்கள், விஷ்ணு ரூபங்கள். ஹரே கிருஷ்ணா. காரணோதய விஷ்ணு, கர்ப்போதய க்ஷீரோதய விஷ்ணு. ஓகே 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 ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்புறம் ஜடசக்தியில் சரிம்மா, இது அது என்னென்ன சொல்லிட்டு நான் அப்புறம் கேட்கிறேன் அதை பத்தி. இப்ப ஜடசக்தியில் பொறுத்தவரை குறிப்பிட்ட 8ம் அதன் முக்கியத்தை தோற்றங்களும் அப்படின்ற ஜடசக்தி 8ன்னு சொல்றாங்க. அது என்னன்னு சொல்ல முடியுமா? கொஞ்ச நேரம் முன்னாடி தான் உங்களுக்கு நான் சொன்னது, சொல்ல முடியுமா? மனம், புத்தி, பொய், அகங்காரம். குருஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. மனம், புத்தி, பொய், அகங்காரம், நிலம், நீர், நெருப்பு, பஞ்சபூதங்கள் 5. ஓகே ஓகே. இப்ப பஞ்சபூதங்கள் நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த பஞ்சபூதங்கள்ல வந்து நம்ம உடல்ல எங்க சொல்ல முடியுமா? நீங்க உங்களை இது தெரிஞ்சுக்கலாம்ல, நாமளும் தெரிஞ்சுக்கலாம். நீங்க உங்களை மனசுல என்ன தெரியும்ல, சொல்லுங்க பாப்போம். நம்ம உடலோட தோட்டம் அந்த இது பிரபுஜி. நீர்னா பருவுடல், நீர்னா ரத்தம், நெருப்புனா நம்ம உடம்புல இருக்கிற அக்னி, காற்று வந்து சுவாசம், அப்புறம் என்ன, நிலம், நீர், ஆகாயம், உயிர். ஆகாயம் எப்படி நம்ம உடல்ல எப்படி இருக்கும்?
வீரா விண்ண உயிர் வெற்று உடல் அதாவது உயிர் இது வெற்று உடல் தான் ஆகாயம் கரெக்ட் மாத்தாச்சு. அதாவது ஆகாயன்ற நம்ம வந்து எப்படி சொல்ல வருதுன்னா, ஒன்னோட ஒண்ணு பகவான் நம்மளுக்கு சார்ந்து வச்சிருக்காரு. இப்போ அதுதான் நம்ம வந்து 13வது அத்தியாயத்துல அழகா சொல்லியிருக்கு. நம்ம படிச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே நீங்க லெவல் 1ல படிச்சிருப்பீங்க, லெவல் 2ல இருப்பீங்க. இந்த அதை பத்தி இன்னும் டீட்டெயிலா நம்ம படிப்போம். இந்த 8 ஜடசக்தியும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து உடம்புல இருந்து நம்ம பகவானுடைய ஜடசக்தி தான் நம்ம 8 சக்தி. இது ஒரு முக்கியமான தோற்றங்கள். இந்த முக்கியமான தோற்றங்களை இந்த முக்குணங்களும் நாம சார்ந்திருக்குது. இந்த முக்குணங்கள் முக்கியமான இந்த 24 பண்புகள்ல முக்குணங்களும் ஒண்ணு வரும். இல்ல அது ஒண்ணா நம்ம எடுத்துக்கணும் இல்லைங்களா? அது நம்ம 13வது அத்தியாயம் வரும்போது டீட்டெயிலா படிப்போம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த 3மே வந்து இந்த முக்குணங்கள்ல இருந்து ஜடசக்திக்கும் ஒரு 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 கனெக்டிங் இருக்காது. அது என்னன்றது 13வது அத்தியாயம் வரும்போது நான் அதுக்கு கிளியரா சொல்றேன். ஜட இருக்கின் முக்குணம் எனது இந்த தெய்வீக சக்தியை வெல்வதுக்கு அரிது அப்படின்னு. அதாவது பாத்தீங்கன்னா பகவானுடைய நாமம் தன்னுணர்வு பாதை. தன்னுணர்வு பாதைன்னா நம்ம வந்து இப்ப ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா ஜீவாத்மா வந்து பிரம்ம நிலையை அடையணும்னா எப்படி பண்ணணும்? நம்ம கீர்த்தனை பண்ணணும் பகவானுக்கு. இப்ப எல்லா விதமான ஆன்மீக தொண்டுல அது ஆத்ம ரூபத்துல பகவானுக்கு நம்ம சேவை பண்ணும்போது நாம என்ன பண்ணோம்? தன்னுணர்வு பாதை போறோம். தன்னுணர்வு பாதை போகும்போது அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இந்த ஜடசக்தியை நம்மள ஒண்ணுமே செய்யாது. நம்மள வந்து இது பண்ண. ஏன்னா அந்த தன்னுணர்வு பாதை போகும்போதே பகவானுடைய நம்ம ரூபத்தை நாம எப்படி நம்ம அதாவது எப்படி நாம சுவாசிக்கிறோம் இல்லைங்களா? சுவாசிக்கும் போது நம்ம எப்படி நம்ம தெரியுதா பாத்தீங்களா? நம்ம காற்றை சுவாசிக்கிறோம், திருப்பியும் காற்றை நம்ம வெளியே விடுறோம், ஆக்சிஜன் வெளியே விடுறோம். அது நமக்கு தெரியுதா? நம்ம உணரவே இல்லை. ஆனா அதே ஆன்மீகத்துல இருக்கவங்க கண்டிப்பா வந்து உணரவாங்க. நீங்க என்ன சாப்பிடுறீங்கன்ற கூட நம்ம அது அன்னமய கோசா. அன்னமய கோசால வந்து நம்ம எப்படி சாப்பிடுறோம், எப்படி செரிமானம் ஆகுதுன்றது கூட நாம இந்த ஆன்மீகத்துல உள்ளவங்க இந்த 24 பண்புகள் தெரிஞ்சவங்க கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அன்னமய கோசா, பிராணமய கோசா, ஆனந்தமய கோசா. ஆனந்தமய கடைசியா வரும். அப்புறம் விஞ்ஞானமய கோசா. நம்ம இந்த 5 விதமான கோசா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம ஆன்மீக இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த 24 பண்புகள் வரும்போது அது நம்ம எப்படி இயங்குது அப்படின்றத இன்னைக்கும் அது சயின்ஸ் ரொம்ப அழகா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இந்த பகவத்கீதையில இந்த 13வது அத்தியாயத்தை ரொம்ப விரும்பி படிப்பாங்க. ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் என்னடா 5500 வருஷத்துக்கு நம்ம பாரத தேசத்துல அந்த இந்தியாவுல இப்படிலாம் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்களே, இதெல்லாம் தெரியாம நாம வந்து டெக்னாலஜியை உற்பத்தி பண்ணிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பகவானுடைய அந்த 5500 வருஷத்துக்கு முன்னாடியே அழகா சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம வியாச பகவான் ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. அது என்னன்றதை நம்ம 13வது அத்தியாயத்துல விரிவா நம்ம படிப்போம். இந்த ஜடசக்தியிலிருந்து தான் நாம இது வந்து முக்குணங்களும் அதுல ஒரு பங்கு என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் இதுல இருந்து. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த அதாவது பகவத்கீதை 9வது அத்தியாயத்துல ஸ்லோகம் 2:4 வந்து பாத்தீங்கன்னா ரகசியமான மிக ரகசியமானது அப்படின்னு சொல்ல வராங்க. அது என்னன்றது பார்ப்போம். ஆன்மீக உலகின் ஆத்மாவில் செய்யப்படும் செயல்கள் ஆன்மீக ஞானத்தின் ரகசியமான பகுதியாகும் அப்படின்னு சொல்றாங்க. நான் எனது தோன்றாத உறவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவி உள்ளே என்றார் பகவான். சோ இந்த பாத்தீங்கன்னா இப்ப இந்த 7 பெருமுனி இருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்டான பெருமுனிகள் இருக்காங்க. இந்த பெருமுனிகள் யார் யாரு என்னன்னு சொல்ல முடியுமா? இது ரொம்ப முக்கியமானதுங்க. 9வது அத்தியாயம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பரசுராமர், வியாசர், வசிஷ்டர், இல்ல பரசுராமர் வர மாட்டார் துரோணாச்சாரியார், மாதாஜி. பரசுராமர் வர மாட்டாரு இல்ல. சாரி அத்ரி, யுதிஷ்டிரர், அத்ரி முனிவர், கைஷர், விஸ்வாமித்திரர், விஸ்வாமித்ரர், ஓகே வேற யாரு? நான் சொல்றேன் மாதாஜி. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து விஸ்வாமித்திரர் நம்ம பத்தி தெரியும் இல்லைங்களா? கசிபர் முனிவர் நம்ம அவரை வந்து கசிபர் முனினா ஏற்கனவே உங்களுக்கு அதை பத்தி விளக்கமா சொல்றேன். பரத்வாசர்னா வந்து நம்மளுடைய பரத்வாசர் யாருன்னா வியாச பகவானுடைய அப்பா தான் வந்து பரத்வாசர். அப்புறம் கௌதமர், அப்புறம் அகத்தியர், அந்திரி, அப்புறம் வந்து பிருகு. இவங்க 7 பேர் வந்து பெரிய பிரஜாபதி. இவங்க 7 பேருமே இவங்க தான் வந்து நம்மள பகவான் வந்து கிருஷ்ணா இது நம்ம பிரம்மாவை படைச்சிட்டு கோத்திரமே எழுதப்படுகிறது. எல்லாருக்குமே கோத்திரம் கரெக்ட். இவங்க எல்லாம் ஒரு அதாவது 84 லட்சம் உயிர் வாழிய 10,000 15,000 உயிர் வாழிய இவங்க மூலியமா தான் உற்பத்தியே பண்றாங்க. இவங்க தான் அதை படைக்கிறாங்க. பிரம்மா வந்து இவங்ககிட்ட அந்த பொறுப்பை கொடுத்திருக்காரு. பிரம்மா வந்து பகவான் கொடுத்தாரு. பகவானுக்கிட்ட இவங்க என்ன பண்றாங்க? இந்த பிரஜாபதி 7 வந்து சனத்குமாரை படைச்சிட்டாரு. ஃபர்ஸ்ட் சனத்குமார் 4 பேரை படைக்கிறாரு. அதுக்கப்புறமா இந்த 7 பேர் பெருமுனிகளை
மகாமுனிகளை படைக்கிறார். அதுக்கப்புறம் தான் 14 மனுக்கள் அது மாதிரி படைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த பெருமுனிகளை பத்தி நம்ம இம்பார்ட்டன்ட் ரொம்ப இதெல்லாம் சயின்ஸ் முக்கியமான விஷயங்கள் இது ரொம்ப நம்ம தெரிஞ்சுக்கணும் இவங்களை பத்தி. ஏன்னா அதாவது விஸ்வாமுத்திர ஸ்டோரி நமக்கு தெரியும். ஏன்னா பாத்தீங்கன்னா நம்ம எப்பவுமே ஒரு இடத்துல நம்ம வெளியே போறோம், வெளியே போயிட்டு வந்தா வீட்டுல கை காலை அலம்பிட்டு உள்ள வரணும், முடிஞ்சா குளிச்சிடணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த காலத்துல அப்படிதான் இருந்தது. நம்ம வீட்டிலேயே பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளேயே வருவாங்க, இல்லைன்னா முடிஞ்சா காலை கை கழிட்டு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சயின்ஸ். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை நான் இந்த 1 ஹவர்ல நான் இவ்வளவு டீட்டெயிலா நம்ம சொல்ல முடியாது. இருந்தால் ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம்ம இதுல படிச்சுட்டு போவோம். ஸோ இந்த மாதிரி இந்த 7 முனிவர்களை பத்தி நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். சனத்குமாருக்கு பத்திட்டு ஓரளவுக்கு டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும், இது பண்ணிக்கலாம். ஆனா அந்த 7 பேர் இருக்காங்க பாத்தீங்களா பெருமுனிகள், இவங்களை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும். மனுக்கள்ல 14 மனுக்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப நாம சூரிய பகவான் பாத்தீங்கன்னா ராசி 12 ராசி இருக்குன்னு சொல்லுவாங்க. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலா, விருச்சிகம், தனுஷம், மகரம், கும்பம், மீனம் சொல்றாங்களா. இந்த 12 ராசிகள்ல சூரிய பகவான் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அப்போ அந்தந்த மாசத்துக்கு அங்கங்க இருப்பாருன்னு சொல்றீங்களா. அதே மாதிரி 14 மனுக்கள் இருக்காங்க. 14 மனுக்கள்ல நாம கலியுகத்துல இப்ப எந்த இடத்துல இருக்கோம்னு பாத்தீங்கன்னா 7வது இடத்துல நாம இருக்கிறோம். 7வது மனுக்கள்ல அவங்களுடைய இப்ப இந்த மாசம் என்ன மாசம்? தமிழ் மாசம். இந்த மாசத்துல சூரியன் எங்க இருக்கிறாரு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறீங்களா. அதே மாதிரி மனுக்கள் பாத்தீங்கன்னா 14 மனுக்கள்ல 7வது மனுக்கள் நாம இப்ப அங்க இருக்கிறோம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இது நம்ம எப்ப படிக்கலாம் பாத்தீங்கன்னா 4வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. இது ரொம்ப நம்ம பிரம்மாவுடைய லைஃப் தெரியும் பாத்தீங்களா, அதை பத்தி நம்ம அது டீட்டெயிலா இது ரொம்ப ரகசியமானது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த 7வது பெருமுனி மனுக்கள் இருக்கு அப்படிங்களா, அவர் என்ன வைசவதா அப்படின்னு சொல்லுவாங்க. அவரு தான் 7வது மனுக்கள் அப்படின்னு சொல்றது. அவருடைய காலகட்டத்தில் தான் இப்ப நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். கலியுகத்துல 4,32,000 வருஷத்துல 5,117 வருஷம் முடிஞ்சு இப்ப நாம நடந்துட்டு இருக்கு. இப்போ அதாவது இந்த கால பீரியட்ல. ஸோ நாம இன்னும் 6 மனுக்கள் நம்ம இன்னும் தாண்டி போகணும். 6 மனுக்கள் தாண்டி முடிஞ்ச பிறகுதான் இந்த அண்டமே பகவானுகிட்ட, அதாவது நம்ம பிரம்மாவுடைய ஒரு கல்பம் சொல்லுவாங்க. ஒரு கல்பம்னா காலையில பகவான் பிரம்மா எழுந்துக்கிறாருங்கள, எழுந்துக்கும் போது சாயங்காலம் நம்ம அவருடைய காலகட்டத்துக்கு அவருடைய இதுக்கு அவர் காலைல சூரிய உதயம் எழுந்துக்கிறாரு. எழுந்து முடிச்ச உடனே இரவு வரும்போது அவர் தூங்குறாரு. அப்ப என்ன பண்ணுவார் பகவான்? எல்லா அண்ட சராசரங்களையும் அடிச்சு அவர் பகவான் எல்லாம் கொடுக்கிறார். அப்போ இந்த 14 மனுக்கள், அதாவது சொல்லுவாங்களே 4 திவ்யயுகம், அதாவது 4 திவ்யயுகம் இருக்கு பாத்தீங்களா, சத்தியுகம், ராஜயுகம், கலியுகம். இந்த 4 கலியுகம் சேர்ந்து ஒரு திவ்யயுகம், 71 திவ்யயுகம் சேர்ந்தது ஒரு மன்வந்திரம். அதே மாதிரி 14 மன்வந்திரம் சேர்ந்தது ஒரு கல்பம். இந்த ஒரு கல்பன்றதான் ஒரு கல்பம் முடிய டைம்ல பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுதுல வரும்போது முடியும் போது நம்ம எல்லாருமே பகவான் திருநாட்டுக்கு உள்ள போயிடும். பகவான் திருநாட்டுல பகவான் உடம்புல போயிடும். பகவான் திருநாட்டுக்கு போனவங்க எல்லாம் புண்ணியம் முத்தி அடைஞ்சிட்டாங்க. அவங்க வெளியே ஹாப்பியா இருப்பாங்க. நாம பகவான் திருநாட்டுக்கு போயிட்டோம்னா நம்ம ஹாப்பி. நாம இந்த இந்த விஷயத்துல நம்ம கலந்துக்க போறது கிடையாது. நாம பாவ காரியங்கள் செய்யக்கூடாது, புண்ணிய காரியங்களை செஞ்சு பகவானுக்கு நாம அங்க போகணுன்றது. அதனால அந்த கல்பம் விஷயத்துல அதாவது நம்மள பிரம்மாவுடைய லைஃபே ரொம்ப டீட்டெயிலா இருந்தீங்க. பிரம்மாக்கு இப்ப 50 வயசு முடிஞ்சு இப்ப 50வது வயசு நடக்குது இப்ப அவருக்கு. அதே மாதிரி அதையும் தெரிஞ்சுங்க. இதெல்லாம் நம்ம 4வது அத்தியாயத்துல பகவத்கீதையில ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் புரிஞ்சு நாம அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம லைஃபை கொண்டு போகலாம். இது ரொம்ப பரம ரகசியம் இது சொல்லப்பட்டுள்ளது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது 9வது அத்தியாயத்துல 10ல இருந்து 34 என்ன சொல்லியிருப்பேன்னா, இந்த ஜட உடல் எல்லா செயல்களும் விளைவுள்ள போதிலும் முழுமுறு கடவுள் உன்னத இயக்குனராக உள்ளார். பகவானுடைய, அதாவது எல்லா ஜீவராசிகளுக்கும் பகவானு தான் ஆதி அந்தம் வித்தை. அவர் தான் தந்தை, எல்லாருக்குமே தந்தை இல்லைங்களா. அவர் தான் இயக்குபவரே அப்படின்றத நாம 10வதுல படிக்கிறோம். ஏன்னா அது 10ல இருந்து 34 ஸ்லோகம் வரைக்கும். உனது மனதை எப்பொழுதுமே என்னை பற்றி சிந்திப்பதால் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறு என்னில் முழுமையாக லாயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய் என்றார் பகவான். அது நாம எப்பவுமே பகவானோட உணர்விலேயே நாம இருந்தோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பா நமக்கு முக்தி தான் நமக்கு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டு நாம ஜபம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், அழகா நமக்கு உண்மையே என்னுடைய லைஃப்ல நான் சொல்றேன் கேட்டுங்களேன். நான் இந்த கிருஷ்ண கான்சியஸ்ல 3 வருஷமா தான் வரேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஜபம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் விதமா நான் ஒரு 2 ரவுண்ட்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டப்படுவேன் நான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா 120 ரவுண்ட் நான் பண்ணிருக்கிறேன். இப்போ ஒரு நாளைக்கு 120 ரவுண்ட் நான் பண்றேன். காலையிலேயே பாத்தீங்கன்னா 100 ரவுண்ட் முடிச்சிடும். இப்ப சாயங்காலம் ஈவினிங் பண்ணா 20 ரவுண்ட் அடிப்பேன் நான். அந்த மாதிரி நம்ம பண்றோம். ஏன் இதெல்லாம் நாம பகவானுக்கு
நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு பயிற்சி பண்ண அழகா நமக்கு வந்துடும். அது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப அழகா வரும் அது. நம்ம நான் இப்பெல்லாம் ஜபம் பண்ண ஆரம்பிச்சேன்னு தன்னைத்தானையே ஆடிக்கிட்டே இருப்பேன். நான் பாட்டு இஷ்டத்துக்கு ஆடுவேன், இஷ்டத்துக்கு போவேன், இப்படி வருவோம் அப்படி வரும், அந்த மாதிரி தான் ஜபம் பண்ணிட்டு இருக்கோம். அது அழகா வந்துடும். அதுதான் 6வது அத்தியாயத்துல அர்ஜுனன் ரொம்ப அழகா கேட்பாரு பகவான் கிட்ட. மனதை கூட நான் அடைச்சி வச்சிருவேன், குடுவை உள்ளார காத்த கூட அடைச்சி வச்சிருவேன். ஆனா மனதை எப்படி பகவானே கிருஷ்ணா நான் கண்ட்ரோல் பண்ண முடியும், எப்படி பண்ண முடியல என்னால அப்படின்னு. அதுதான் பகவான் சொல்லுவாங்க, அதுக்கு ரொம்ப கடினம் தான். அது மனதை கண்ட்ரோல் பண்றது கடினம் தான். ஆனா பயிற்சி பண்ண எல்லாம் ஈஸியா ஆகுன்றார். அந்த பச்சை மரத்துல ஆணி அடிச்சா மாதிரி அந்த பயிற்சி சொன்னார் பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை நான் புடிச்சுக்கிட்டேன். அதை புடிச்சு இன்னை வரைக்கும் பாத்தீங்கன்னா நாம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம அந்த ஜபம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா 100 இல்லைங்க, 120 இல்லை, 200 கூட பண்ண முடியும். அழகா பண்ணலாம். அந்த ஹரிநாமத்தை சொல்லும்போது கூட நாம நம்ம உச்சரிப்புல மாறாம சொல்லணும். அதுவும் பயிற்சி பண்ணணும். நாம சும்மா இருக்கும்போது, ஃப்ரீயா இருக்கும்போது அப்படியே நீங்க ட்ரை பண்ணி பண்ணீங்கன்னா உங்க அழகா வந்துடும். ஸோ அதனால அந்த ஹரிநாமத்தை சொல்ல பகவானோட உணர்வுலயே நாம இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் ஏன்னா அதுதான் சயின்ஸே நம்ம என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, நீ என்ன பேசுறியோ, நீ என்ன செயல்படுறியோ அதுக்கேற்ற மாதிரி தான் மூளை வேலை செய்யும் சொல்றேன். இது இன்னைக்கு உள்ள சயின்ஸ். அதுக்குதான் நாம பகவான் அப்பவே சொல்லியிருக்காரு, என் பேரை சொல்லுடா, நீ பாட்டுன்னு சொல்லிக்கிட்டே இரு, உனக்கு எல்லாமே ஜெயம்ன்றார். அதனால நம்ம ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டே இருப்போம். அவ்வளவு விஷயங்கள் நமக்கு நமக்கு எல்லாமே நமக்கு சக்சஸ்ஃபுல்லா வரும்ன்றத நம்ம. ஆனா அதை நீங்க என்ன பண்ணணும், அதை நம்ம யூஸ் பண்ணிக்கூடாது. அது பகவானுக்கு தியாகம் பண்ணணும். நீங்க அந்த 120 ரவுண்டு பண்றேன், 10 ரவுண்டு பண்றேன், 1 ரவுண்டு பண்ணா கூட பகவானுக்கு நீங்க தியாகம் பண்ணுங்க. தியாகம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு முக்தி தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். நான் பண்ணேன், நான் செஞ்சேன், நான் இதுன்றத அந்த நான் என்ற இது மட்டும் அதை விட்டுடுங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. அதாவது அதே 10வது ஸ்லோகத்துல இருந்து 10வது அத்தியாயத்துல 11வது ஸ்லோகத்துல ஜட ஆன்மீக உலகம் அனைத்திற்குமே பகவான் தான் மூலம். அதே பகவான் தான் சொல்றாரு. ஏன்னா ஆன்மீகம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் இல்ல, ஆத்ம ரூபத்துல பகவானுக்கு பக்தி சேவை பண்ணும்போது நம்ம ஆன்மீகம். இந்த ஜட உடல் பாத்தீங்கன்னா நம்ம இயற்கை, இந்த பிரகிருதி ஃபுல்லா நம்ம இயற்கையை நாம அனுபவிக்கும் போது பாத்தீங்கன்னா காற்றை அனுபவிக்கிறோம். நாம அனுபவிச்சு இயற்கையை அனுபவிச்சு அதை கழிவே நமக்கு பகவான்கிட்டே கொடுத்துரும். பகவான் அதையும் வாங்கிக்கிட்டு சுத்திகரி பண்ணி நமக்கு இயற்கை கொடுக்குறாரு. அது நாம எப்படி பண்ணு, அந்த சராசரிகளை படைச்சு 84 லட்சம் ஜீவராசியும் படைச்சு நம்ம எல்லாத்தையும் கொடுத்து நாம இயற்கையை பாடுபடுத்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு நம்ம இருந்து புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அதுவும் நம்ம சயின்ஸ் இப்ப என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இப்போ ஒசான்ல ஹோல் விழுந்துச்சுன்றாங்க. காரணம் என்னன்னா, நம்ம வீட்டுல ஏசி யூஸ் பண்றோம், ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்றோம். ஏசி ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்றோம் எல்லா வீட்லயுமே நாமளே துரோகம் பண்ற மாதிரி தான். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் தேவை, அது அத்தியாவசிய பொருள் ஆகி போச்சு இல்லைங்களா. அந்த ஒரு காத்து இருக்கு. இப்ப நம்ம ஒரு ஏசிலயோ ஃப்ரிட்ஜ்லயோ அந்த ஃப்ரீயான் 22 அப்படின்னு சொல்லுவாங்க, அது MS-22. ஏன்னா நான் அந்த இன்ஜினியரிங் படிச்சதுனால சொல்ல வரேன். அந்த கேஸோட இது தெரியுங்களா, அந்த கேஸ் சாதாரண கேஸ் கிடையாது, ஃப்ரீயான் கேஸ் சொல்லுவாங்க. அதை பாத்தீங்கன்னா நம்ம காற்று இருக்கு பாத்தீங்களா, 1 டன்னு 1 குவிண்டால் 1 டன்னோட ஏர் இருக்கு பாருங்க காத்து. அந்த காற்றை 1 டன்னு காத்தை அதை சுத்திகரி அதை எடுத்து வேக்கம் போட்டு அதுல இருந்து வர கேஸ் தான் பாத்தீங்கன்னா வெறும் 100 கிராம் கேஸ். வெறும் 100 கிராம். அந்த அதாவது 1 டன் ஏரை எடுத்து அதை சுத்திகரி பண்ணி கிடைக்குது பாத்தீங்களா, அதுல இருந்து கிடைக்கிறது தான் 100 கிராம் கேஸ் கிடைக்குது. அப்ப நம்ம ஒரு வீட்டுல ஒரு ஃப்ரிட்ஜுக்கும் பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 300ல இருந்து 250 கிராம் நாம கேஸ் ஏற்றிக்கிறோம், ஃப்ரிட்ஜ்லயும் சரி ஏசிலையும். அப்ப எத்தனை டன்னு நமக்கு ஏரை எடுத்து யூஸ் பண்றோம் பாருங்க. கிட்டத்தட்ட 3 டன்னு 4 டன்னு 1000 3000 கிலோ 4000 கிலோ காத்தை பிடிச்சி நாம அதுல இருந்து எடுக்கிறோம். அப்ப என்ன ஆகும், வளிமண்டலத்துல காத்து குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்கா ஓசான்ல ஹோல் விடும். ஸோ இதுதான் சயின்ஸ். இன்னைக்கு அதான் சொல்றாங்க. ஆனா பகவான் அன்னைக்கே சொல்லிட்டார், ரொம்ப அழகா சொன்னார். உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீ யூஸ் பண்ணி, நீ ஆடம்பரமாவோ இல்ல வசதியாக இருந்ததுன்னா அப்ப இயற்கையை நீ பாழ்படுத்துற அப்படின்றாரு. அதனால ஜட உடல் ஜட உலகம் பாத்தீங்கன்னா நாம தான் அதை கெடுக்கிறோம். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ண பாருங்க. அது இயற்கையை நம்ம பகவான் நம்ம படைச்சிருக்காரு. நமக்கு அடுத்த வாரிசுக்கு நமக்கு அந்த இயற்கையை கொடுக்கணும் அவங்களுக்கு. அதனால அந்த மாதிரி இயற்கையை நாம பாழ் பண்ணாம, இயற்கையும் நம்ம முக்கியம், அதே மாதிரி ஆன்மீகம் உலகம் நம்ம ரொம்ப முக்கியம். அதுக்கு பகவான் தான் நமக்கு இது சயின்ஸ். இதையும் புரிஞ்சுங்க. அவர்களிடம் விசேஷ கருணை காட்டுவதற்காக அவர்கள் இதயத்துக்குள் வசிக்கும் நான் அறியாமையிலும் பிறந்த இருளையும் ஞானம் எனும் சுடர்விடும் தீபத்தினில் அழிக்கிறேன்றார் பகவான். எல்லாரோட இதயத்திலையும் பகவான் இருக்கிறாங்க. அந்த பகவானோட கிருஷ்ணர் உணர்வுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த அறியாமை இருக்கு பாத்தீங்களா, அந்த இதை நாமளே தெரியாம செய்ய தவிர கண்டிப்பா பகவான் நம்மள அது அழிச்சு எடுத்துடுறாரு அப்படின்றத நாம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
இப்போ முக்கியமான இடத்துல வந்திருக்கோம். 13 டைம் ஆச்சுங்க. ஒரு 15 நிமிஷம் டைம் எடுத்துக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. இப்ப 13வது அத்தியாயத்துல வந்திருக்கோம். அதாவது ஓகேம்மா. ரொம்ப சிறப்பா செஞ்சுக்கிறீங்க. ஓகேம்மா. இப்ப 6ல இருந்து 23வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். லைஃப்ல வந்து ரொம்ப ரொம்ப அத்தியாயம் இந்த 13வது ரொம்ப தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வெளிநாட்டுல இருக்கவங்க பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயத்தை பேஸா படிப்பாங்க. 24 பண்புகள் என்னன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம உடல் எப்படி இயங்குது, எப்படிப்பட்ட எப்படி நம்ம பகவானை உணர்றோம், எந்த இடத்துல உணர்றோம்ன்றத 24 பண்புகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அழகா உணரலாம். அது ரொம்ப அற்புதமா. இதுதான் சயின்ஸ். நம்ம அழகா பகவான் 5500 வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. அதாவது 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்ம பகவத்கீதை சொல்லப்பட்டுள்ளது. ஏன்னா சூரிய பகவான் சொல்லப்படும் சொன்னீங்களா, அது மாதிரி நம்ம இப்ப வந்து பகவான் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. இந்த 24 மூலங்களில் இணைந்து செயல்களின் களம் என்று அறியப்படும். களம்னா என்னது? நம்ம உடல். நாம உடல்ல இருக்கிறது தான் இந்த 24 பண்புகளும் சேர்ந்துதான் நம்மள வந்து இயக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஜீவாத்மா எப்பொழுதும் வீட்டு இருக்கும் பரமாத்மா புருஷரின் பிரதிநிதி. அது பகவானோட அது அவருடைய பிரதிநிதி. அது நம்ம அடுத்த ஸ்டேஜ்ல போலாம். இப்ப இந்த 24 பண்புகள் சொல்றோம். நீங்க ஃபர்ஸ்ட் லெவல்ல போனவங்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். கொஞ்சம் ஞாபகப்படுத்தி சொல்ல முடியாது. ஆனா 2வது லெவல் 3வது லெவல்ல இருக்கவங்களா இருக்காங்க. இதுல யாராவது சொல்ல முடியுமா? அந்த 24 பண்புகள் என்னென்ன பண்புகள் ஓரளவுக்கு சொல்ல முடியுமா? நான் அதுக்கு விளக்க சொல்றேன். நான் அதுக்கு ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபு நாங்களாம் சொல்லலாமா? சொல்லுங்க. தெரிஞ்சு சொல்லலாம். ஒன்றும் தப்பு இல்லை. பஞ்சபூதங்கள், கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5, இல்ல ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. இல்ல பஞ்சபூதங்கள் 5 எல்லாத்தையும் நீங்க சொன்னீங்கன்னா அவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்கள். அப்புறம் கர்மேந்திரியங்கள், நம்ம உடம்புல இருக்க கர்மேந்திரியங்கள் 4, 5. கர்மேந்திரம்லாம் என்ன மாதாஜி? அது நம்ம வந்து கால்கள், கைகள், கண்கள், அந்த வேலை செய்ய அந்த உறுப்புகள், அந்த 5ம் கர்மேந்திரியங்கள். இல்ல அது உறுப்புகள் இல்ல மாதாஜி. அது கர்மேந்திரத்துல இருந்து நம்ம தெளிவா சொல்லலாம். என்னன்னா கர்மேந்திரங்கள் வந்து அதாவது நம்ம கையை வச்சு யூஸ் பண்றோம் பாத்தீங்களா, நம்ம கர்மா, நம்ம செயல், நம்ம செய்யறோம் பாத்தீங்களா, அதுதான் கர்மேந்திரம். நம்ம கையை வச்சு என்ன செய்யறோம், வாயை வச்சு என்ன செய்யறோம், காலை வச்சு என்ன செய்யறோம், அதுதான் கர்மேந்திரங்கள். அப்படி பாத்தீங்கன்னா கைகள், ஆசனவாய், பாலுறுப்பு, அது 4, 5ம் கர்மத்தை அதாவது வாய், அது அப்படி சொல்லணும் மாதாஜி. பேசுதல், நடத்தல், கழித்தல், இனவிருத்தி பெறுதல், இதுதான் வந்து கர்மேந்திரம் சொல்றது. நம்ம உடலை வச்சு இந்த களத்தை வச்சு நாம இயக்குறோம். அது செயல்படுறோம். இந்த கர்மேந்திரங்கள் 5. ஓகே மாதாஜி. ஏற்கனவே பஞ்சபூதங்கள் 5 சொன்னீங்க. இது 5 சொல்லிட்டீங்க. 10 ஆயிடுச்சு. வேற கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல், இது வந்து ஞானத்தை பெறுவதற்குரிய 5 புலன்கள். இது ஞானேந்திரங்கள். இது ஞானேந்திரங்கள். அப்புறம் இது அகங்காரம், புத்தி, பொய்யகங்காரம், புத்தி, மனம் 3. அதனில அந்த முக்குணங்கள் அது 1. இல்ல மாதாஜி, ஆங்காரம், நுண்ணறிவு, அது 2மே வந்து மனத்தை அப்புறம் விட்டுருங்க. ஆங்காரம், நுண்ணறிவு, அது 2 சேர்த்தனா 2 ஆயிடும். மொத்தம் 17 ஆயிடுச்சு இது வரைக்கும். அதுக்கப்புறம் 3 குணங்களோட தோற்றமற்ற நிலை, அது 1, 3. 1. அது 3 நிலையை வந்து முக்குணங்கள் சொல்றோம் பாத்தீங்கன்னா, சத்துவகுணம், ரசகுணம், தாமஸ் குணம். இந்த 3மே சேர்ந்தது ஒரு குணம். அது 1 தான். அது 1 நம்ம எடுத்துக்கணும். சேர்த்தீங்கன்னா 18 ஆச்சு. அடுத்தது வந்து வாசனை, சுவை, உருவம், நம்ம தொடு உணர்வு, ஒளி கேட்கறது, காதால கேட்கறது, இந்த 5ம் புலன் பொருட்கள். ஒரு 5. இதுதான் பிரபு இந்த 24 அது மனமோட சேர்த்து 24 பண்புகள் ஆச்சு இல்லைங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மனமும் சேர்த்து அதுக்கப்புறம் 2 பேர் இருக்கிறாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்காங்க. 24 பண்புகள் மட்டும் நம்ம உடல்ல களம்ல இல்லையா? இந்த களத்து உள்ள இன்னும் 2 பேர் இருக்காங்களே, ஒளிஞ்சுட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு சொல்லணுமே. 2 பேர் இருக்காங்க. ஹரிபோல் மாதாஜி. ஏன்னா இந்த களத்தை சேர்த்தா நம்ம இயங்குது. ஆனா பகவான் வந்து உட்காந்து நம்ம இதயத்துல உட்காந்து இப்படியே உட்காந்து பார்த்துனா கேட்டுருந்தாரு எல்லாத்தையும். ஆனா ஆத்மா வந்து அதுவும் சைலண்டா உட்காந்துக்கிட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்கு. ஆனா அவங்களும் நம்மளை சேர்த்துக்கணும். இதுல முக்கியமா இம்பார்ட்டன்ட் 26 பண்புகள். நம்ம 24 நம்ம வந்து நம்ம எப்படி செயல்படுறாங்க அப்படின்றத நம்ம இதுல இருந்து பிடிப்போம். இப்ப இந்த 24 பண்புகள் தெரிஞ்சிட்டீங்களா? விஷயம் தெரியாதவங்களுக்கும் கொஞ்சம் தெரிஞ்சுங்க.
அதுக்கப்புறம் இப்ப நம்ம எங்கெங்க நம்ம இந்த களத்தில் மூலியமா நம்ம எப்படி இயங்குகுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த அன்னமய கோஷா, இந்த பிராணமய கோஷா நம்ம இம்பார்ட்டன்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அது மூலியமா தான் நம்ம எப்படி நம்ம இயங்குறோம், என்ன மாதிரி எந்த இடத்துல நம்ம இது பண்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நான் ஒரு ரெஃபரன்ஸுக்காக நான் எழுதி வச்சிருக்கேன். நான் அதை அப்படியே படிக்கிறேன், அதை பார்த்துங்க. அதாவது சேத்திரம் பற்றி எப்படி உருவாகிறது என்பதை பற்றியும், ஜீவாத்மா பரமாத்மா பற்றியும் பார்க்க போகிறோம். ஞானம், அதாவது ஞானம்ன்றது அதை பத்தி தெரிஞ்சுக்க தான் ஞானம்னு சொல்றது. நம்மளுடைய அறிவை புரிஞ்சுக்கலாம். நாம் உடல், அதாவது உடல் அது அதியாத்மா. இது ரெண்டுமே சேர்ந்தது வந்து பாத்தீங்கன்னா உடலும் ஆத்மாவை சேர்ந்தது அதியாத்மா அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த அதியாத்மா எப்படி செயல்படும் பாத்தீங்கன்னா பரமாத்மா ஜீவாத்மா பிளஸ் இந்த உடலை பற்றி தெரிந்து கொள்வது தான் இந்த ஞானம் என்றும் நாம் அதை புரிஞ்சுக்கணும். நாம யாரு, நாம எதுக்கு நாம இங்க வந்திருக்கோம், என்ன செய்யறோம், இனி என்ன செய்ய போறோம்ன்றத இது இனி வரும்போது தெரியணும். உடல் பிளஸ் ஆத்மா, அதாவது ஜீவாத்மா பரமாத்மா, இந்த நிலையை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம அதில் புரிஞ்சுக்கலாம். அது களம் பற்றி அறிபவன் அவன்தான் மனிதன். களத்தை பற்றி அறிபவன் மனிதன் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். களம்னா என்னது, நம்ம உடல். இந்த களத்தை பற்றி நாம் என்ன செய்யறன்றது அது நாம தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து நம்ம வந்து அவன் தான் உண்மையான ஞானம் உள்ள மனிதன் அப்படின்னு நம்ம இதுல புரிஞ்சுக்கலாம். எப்படி இந்த உடல் இயங்குகிறது, எதனால இயக்கப்படுகிறது அப்படின்ட்டு நம்ம இந்த இந்த ஞானேந்திரம் மூலியமா நாம ஞானத்து மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தி பரமாத்மா எல்லா உயிர்வாழ்கைகளையும், அதாவது 4 கைகள் இருக்கிறார், வெளியே தெரியாது. பகவான் உள்ள பரமாத்மா ரூபத்துல 4 கை சொரூபத்துல பரமாத்மா இருக்கிறாரு. அவர் இருக்கு யாரு கண்ணுக்குமே தெரியாது இல்லைங்களா. அது எப்படி இருக்கிறாருன்றத நாம உணரணும். எப்படி உணர போறோம் பாருங்க. அதாவது இந்த ஞானம் தெரியாத ஒருவருக்கு தெரிய செய்து என்றால் தெரிய செய்து உள்ளார். அதுதான் அன்னமய கோஷா பிராணமய கோஷா. அன்னமயா பிராணமய கோஷா என்றால் என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்னமயா கோஷானா வயிற்றுல நமக்கு பசி எடுக்குது. இப்போ இயற்கையாவே நம்ம சாப்பிடாம இருந்தோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கண்டிப்பா நாம சாப்பிடாம இருக்கலாம். ஒரு மாசம் இருக்கலாம், 10 நாள் இருக்கலாம், 15 நாள் இருக்கலாம். ஆனா அந்த வலி இருக்கு பாருங்க, நம்ம சாப்பிடாம இருந்தா எப்படி இருக்கும், வயிறு வலிக்கும், ஏதாவது ஒரு டயர்ட்னஸ் இருக்கும், ஒரு மாதிரிங்களேன். அந்த இடத்துலதான் நம்ம பகவானை உணர முடியும் அப்படின்றாங்க. ஏன்னா அந்த இடத்துலதான் உணர முடியும். அதுதான் அன்னமயா கோஷா. பிராணமய கோஷான்னு பாத்தீங்கன்னா, நாம இயற்கையை நம்ம காற்றை நாம சுவாசிக்கிறோம். காற்றை சுவாசிச்சு நாம அதாவது மூச்சை எடுக்கிறோம், திருப்பியும் மூச்சை வெளியே விடுறோம். அது நாம ஏதாவது செய்யறோமா, அது ஆட்டோமேட்டிக்கா நடக்குது இல்லைங்களா. அந்த இடத்துல உணரணும். இதுதான் சயின்ஸ் நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கணும். எப்படிடா காத்து நம்மளை எடுக்குது, எப்படிடா காத்து வெளியே போகுது, இந்த காத்து எப்படி திருப்பி நம்ம எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு ஆக்சிஜன், எப்படி நாம திருப்பி விட்ட காத்து எப்படி நம்ம திருப்பியும் சக் பண்ண போறோம், எப்படி சக் பண்ண முடியும், எப்படி அங்க இயற்கை எப்படி நம்ம கிடைக்குது. இதுதான் பகவானுடைய அறிவு ஞானம் அங்கதான் இருக்கு. நம்ம அதுதான் தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம ஒரு ரூம்ல வந்து அடைச்சி வச்சுட்டு நாம எந்த இடத்துலயும் காத்து போகாம வச்சுட்டு நம்ம எல்லாம் ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம ஏதோ உயிரினம் நாமளே, இப்ப நானே உள்ள இருக்கேன்னா அந்த காத்தை நான் யூஸ் பண்ண காத்தை திருப்பி யூஸ் பண்ண என்ன ஆகும், கொஞ்ச நேரம் தான். ஒரு 12 மணி நேரம் இருக்கலாம், ஒரு 16 மணி நேரம் இருக்கலாம். அதுக்கப்புறம் கண்டிப்பா நாம மூச்சு திணறப்படும். ஆட்டோமேட்டிக்கா நமக்கு ப்ராப்ளம் வந்துடும் இல்லைங்களா. அது நம்ம ஏன்னா அந்த காத்து வந்து விஷ காத்தாயிடும். நாம எடுக்கிற மூச்சை விட்டு நம்ம திருப்பி எழுதுறோம். அதை பகவான் வந்து அதை உணரணும். கண்டிப்பா வந்து எப்படிதான் இவ்வளவு ஜீவராசிகள் இருக்கு, இவ்வளவு பேர் இந்த காத்தை எடுக்கிறாங்க, திருப்பி வெளியே விடுறாங்க. அந்த காத்து எப்படி இயற்கையா நமக்கு திருப்பி நமக்கு கிடைக்குது, நம்ம இயற்கை. அதுதான் ஜட உடலம். இந்த ஜடசக்தியை படைச்சிருக்கார் பகவான், இந்த பிரகிருதியை. இந்த பிரகிருதியை நம்ம என்ன பண்றோம், பாழ் பண்ணிடுறோம். இதான் இந்த ஒசாமா ஹோல் வந்து சொல்றோம் பாத்தீங்களா. இதுல நாம வந்து எடுக்கிற காத்தை நாமளே பாழ் பண்றோம் இல்லைங்களா. அந்த இடத்துல பகவான் இருக்கிறத உணரணும். இதை உணரவன் தான் ஞானம் சொல்றது. அதுதான் ஞானி, அவன் தான் உண்மையான ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்ல வராங்க. இதுதான் வந்து வெளிநாட்டுல வந்து ரொம்ப இதா சொல்றாங்க. இதை எப்படி இவ்வளவு 5000 வருஷத்துக்கு முன்னாடியே இவ்வளவு அழகா சொல்லப்பட்டது, இதெல்லாம் மறைச்சு வச்சிருக்காங்களே நம்ம ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை ஃபீல் பண்றாங்க இன்னைக்கு வெளிநாட்டுல இருக்கவங்க. ஸோ அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இப்ப நிறைய விஷயங்கள் புக்ஸ் எல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அன்னமயா கோஷா பிராணமயா கோஷால தான் நம்ம பகவானை எங்க இருக்கிறாரு என்ன பண்றாருன்றத உணர முடிய இது வந்து நம்ம இருக்கும். இந்த களத்தை வச்சு நாம அதை உணரணும் தான் ஆன்மீகத்துல முன்னுக்கு வர முடியும். நான் சாமி கும்பிட்டேன், நான் நெய்வேத்தியம் பண்ணேன் அப்படின்றான் பாத்தீங்களா, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பகவான் எப்படி இயற்கையை நமக்கு படைச்சு நம்ம எப்படி நம்ம உடலை இயக்க வைக்கிறாருன்றத இதை தெரிஞ்சாதான் நாம தன்னுணர்வு பாதையே போக முடியும். இல்லைன்னா கண்டிப்பா போகவே முடியாது. ஏதோ வந்தோம், சாமி கும்பிட்டோம், பகவத்கீதை பிடிச்சோம், பாகவதம் பார்த்தோம், இப்படியே வீட்டுக்கு போயிட்டோம்னு வச்சுக்கலாம், ஒண்ணுமே பண்ண முடியாது. எப்படி நாம சுவாசிக்கிறோம், எப்படி நாம இந்த அன்னமய கோஷல எப்படி நாம இது பண்றோம், எப்படி நம்ம இந்திரியங்களை எப்படி வேலை செய்யுது, ஞானேந்திரங்கள் எப்படி வேலை செய்யுது, இதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதான் ஆன்மீக பாதையில ரொம்ப நாம ஸ்ட்ராங்கா முடியும். அதுக்கு இந்த 24 பண்புகளும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நாம தெரிஞ்சுக்கணும்.
ஸோ இந்த அன்னமயா பிராணமயா கோஷம் தெரிஞ்சுக்கணும். அன்னமயா கோஷால வந்து வயிறு பசிலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். பிராணமயால நம்ம இந்த பிராணத்தை எடுக்கும் போது நாம தெரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டுமே தெரியணும் தான் ஞானமய கோஷா. இது ரெண்டுமே தெரிஞ்சுக்கிறது தான் ஞானமயா. இம்பார்ட்டன்ட், அதை புரிஞ்சுக்கலாம். இந்த ஞானமய கோஷாவை எப்படி நாம தெரிஞ்சுக்கணும் பாத்தீங்கன்னா, இதுல அதாவது யோசிக்கும் தன்மை, அதாவது இந்த ஞானேந்திரங்கள் பார்த்தீங்களா, யோசிக்கும் தன்மை, தொடுதல், அப்புறம் வந்து இனவருக்கும் செய்தல், இந்த மாதிரி இருக்குங்களா, இந்த ஞானேந்திரங்கள் மூலியமா தான் வந்து இந்த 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 ஞானத்தை நாம பெற முடியும். எப்படின்னு பாருங்களா, யோசிக்கும், அதாவது இந்த உடல் ஆத்மா சம்பந்தம் உள்ளது ஞானமயா. இந்த 3 தன்மை உள்ளது வந்து யோசிக்கும் தன்மை. பஞ்சபூதம் உடலால் ஆனது. இது சூதலம் சூட்சமம் என்று மனதின் புலன்கள் ஆத்மா இன்டெலிஜென்ட் இந்த 4ம் சூட்சமம். இதிலே தான் யோசிக்கும் தன்மையும் இருக்கிறது. இதுதான் யோசிக்க தன்மை இருக்குது. இது வந்து ஞானேந்திரன் மூலியமா நாம அது புரிஞ்சுக்கிறோம் வருகிறது. யோசிக்கும் தன்மை நுண்ணறிவு மூலம் வருகிறது. உணர்தல் அதாவது உணர்தல் என்பது தொடுதல் வருகிறது. உணர்வு படும்போது நாம அது தொடர்புறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் நாம புரியணும்னு வச்சுக்கலாம். அப்ப அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம உணர்ந்துட்டோம், உடனே அதை செயல்படுத்துவோம் அப்படின்னு இறங்குறோம் பாத்தீங்களா. அந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம், அதை செயல்படுத்துறோம். அதாவது அதை வந்து இப்ப தொடர்தல் பார்க்கிறோம். அதாவது உணர்தல், தொடுதல், ஆசைப்படுதல் மனதால் வருகிறது. இது 3மே வந்து மனதால வருது. அப்ப இந்த 3 உணர்வு செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. அதாவது உணர்தல், தொடுதல், ஆசைப்படுதல், இந்த 3மே இயங்கிக் கொண்டே இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா மனதால வருது. அப்போ 3மே செயல்படும் போது என்ன வருது, யோசித்தன்மை, நெடுதல், ஆசைப்படுதல், இந்த 3 நிலையும் பரமாத்மா குடிகொண்டிருக்கிறார். இந்த இடத்துல பரமாத்மா குடிகொண்டிருக்கிறார். இதை உணரணும். அதே மாதிரி யோசிக்கும் தன்மை, பஞ்சபூதம் தன்மை, மனது புலன்கள் ஆத்மா இன்டெலிஜென்ட், உணர்தல், தொடுதல், ஆசைப்படுதல், இந்த தன்மையால் தான் உடல் இயங்குகிறது. இந்த தன்மை இல்லைன்னா கண்டிப்பா உடல் இயங்காது. இப்ப நம்ம ஏதோ மனசுல நினைச்சாதான் நம்ம அடுத்தது உணர முடியும், அது செயல்பட முடியும், அதுக்கப்புறம் உணர முடியும் இல்லைங்களா. அந்த இடத்துலதான் நாம உணர முடியும். எதுவா இருந்தாலும் அது அந்த இடத்துல அது உணரும் போதுதான் நம்ம உடல் இயங்க முடியும், இல்லைன்னா உடல் இயங்காது அப்படின்னு. அது மட்டும் இல்ல, இந்த முக்குணமும் வருகிறது. அப்போ நாம இந்த உடல் இயங்குது, ஞானேந்திரங்கள் மூலியமா எல்லாத்தையும் இயக்க கொண்டு இருக்கிறோம். தொடுதல், உணர்தல் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த முக்குணங்களுக்கு பாத்தீங்களா, சத்துவம், ரசோ, தமஸ், இந்த 3 வருது பாருங்க. இந்த 3 தான் இம்பார்ட்டன்ட். நீ என்ன மாதிரி நீ செயல்படுற, என்ன மாதிரி உணர்வு பண்ற, என்ன மாதிரி தொடுதல் பண்றியோ அதுக்கேத்த மாதிரி இந்த முக்குணங்கள் உங்களுக்கு சார்ந்துக்கும். நீங்க வந்து இந்த முக்குணங்களை நான் சாராம இருக்கேன்னா அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, ஆத்ம ரூபத்துல பகவானுக்கு பக்தி சேவை பண்ண போயிடுவீங்க. அப்ப நீங்க இந்த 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 முக்குணங்கள் நீங்க தரவே மாட்டீங்க. நீங்க பகவானோட உணர்வுல இருக்கீங்க இல்லையா, அப்ப இந்த இதுல வரவே மாட்டீங்க. ஆனா இந்த ஜட உடல்ல வச்சுக்கிட்டு இந்த ஜட வாழ்க்கையை நீங்க வாடும்போது பாத்தீங்கன்னா அப்பதான் வந்து இந்த பௌதிகத்துல மாட்டிக்கிறீங்க. எப்படிப்பட்ட அப்பதான் வந்து நீங்க ரசோத்துல இருக்கீங்களா, தாமஸ்ல இருக்கீங்களா, சத்துவத்துல இருக்கீங்களா, அப்ப வந்து உங்களை வந்து இந்த முக்கோணங்கள் ஆட்கொள்ளப்படுகிறது. இதை புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, முக்குணங்கள் வருகிறது, சத்துவம், ரசோகுணம், தாமஸ் குணம், இது 3மே தன்மை அடைகிற நம்மை ஆட்கொள்கிறது. இதையெல்லாம் தெரிந்து கொள்வதுதான் ஞான யோகம். இந்த ஞான யோகத்தால் பகவான் எந்த நிலையில் இருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்வதுதான் விஞ்ஞானமயா கோஷா. இந்த விஞ்ஞானமயா வருது. பின்பம் ஞானமும் விஞ்ஞானமும் தெரிந்து கொண்டு இந்த 3 குணமும் உயிர் வாழி அப்பாற்பட்ட நிலையில் இருக்கும் பிரம்ம நிலை, அதாவது சமாதி நிலை, அதாவது தன்னுணர்வு நிலை. நாம தன்னுணர்வு பாதை போறோம் இல்லைங்களா, சமாதி நிலை, பிரம்ம நிலை அடைகிறோம் பாருங்க. அப்ப வரும்போதுதான் என்ன போறோம், ஆனந்தமயா. ஆனந்தமய சச்சித்தானந்தம், ஆனந்தமயா பட போறோம். சோ அந்த நிலையை தான் என்ன போறோம், சத்துன்றது உண்மை, சத்துன்றது சித்துன்றது ஞானம், அதாவது ஆனந்தம், பேரானந்தம் அப்படின்னு நம்ம இந்த இந்த 5 விதமா நாம தெரிஞ்சுக்கிட்டு 24 பண்புகளோட நாம வந்து முக்தி அடையிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த இடத்துல நம்ம இயங்குது, எந்த இடத்துல நம்ம என்ன கர்மா செய்யறோம், அந்த கர்மாக்கு ஏத்த மாதிரி எந்த முக்குணங்கள் நம்மளை ஆட்கொள்ளுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன். இதுல இருந்து நாம 24 பண்புகளை தெரிஞ்சுக்கிட்டு வரும்போது நாம தன்னுணர்வு பாதையை நம்ம தேடிட்டு போறோம். இது வரைக்கும் நம்ம தன்னுணர்வு பாதை போறோமா இல்லையா, வந்தோம், பகவத்கீதை படிச்சோம், பாகவதம் கேட்டோம், இது மட்டும் வாழ்க்கை கிடையாது. இந்த தன்னுணர்வு பாதையில நம்ம கொண்டுகிட்டே போனோம் அப்படின்ற நம்ம இதுல புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. இதுல ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க.